Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. எஸ் பிரணதி, நீ யாருக்கு இன்னைக்கு யாரு எடுக்க போறேன்? ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எடுக்கல, கொஞ்ச நாள் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. எடுக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மह्यம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் நெட் ப்ராப்ளம் உங்க இதுல நெட் நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம். உங்க எடுத்து சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம். லீலாவதி மாதாஜி நெட் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி மாதாஜி கேட்கலீங்களா மாதாஜி? நெட் இழுத்து இழுத்து வருது. உங்களோட நெட் ரொம்ப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி கேட்கல. கேட்கல. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு தொடக்கமே எப்படி? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. ஓகே, மாதாஜியோட மியூட் இதுல இருக்காங்க. நெட் ப்ராப்ளம் உங்களுக்கு. சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. पढ़िंगो माताजी. नमो ब्रह्मण्य पढ़िंगो लीलावती माताजी. नेट वंदुट्टा सरिया इड्ता. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्द माधवम् श्री चैतन्य ईश्वरम्. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांग्रिये. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. नारायण
नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः प्रत्यन्तस्थो ह्यभद्राणि विधुनोति सुहृत्सतां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे மாதாஜி லீலாவதி மாதாஜி உங்களோட நெட் ஹரே ப்ராப்ளம் கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கேக்குது மாதாஜி. இல்ல பிரேக் ஆகி வருது. இப்போ அப்படிதான் வருது. பிரேக் ஆகி வருது. நெட் என்ன இருக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரியலங்க மாதாஜி. இப்போ பிரேக் ஆகி தான் வருது. உங்க வாய்ஸ் அப்படி அப்படி விட்டு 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 வருது. நடுவில் கூப்பிட்டு பார்த்தேன். அப்போ உங்களுக்கு பதில் வரல. அப்ப நினைச்சேன் சரி நெட் டவுட் அப்படின்னு. ஓகே இது ஆரம்பிச்சிடலாமா? நம்ம இன்னைக்கு 14 ஆரம்பிக்கிறோம். அப்போ 13 வந்து நம்ம கிடுகிடுன்னு படிச்சிருப்போம். மீனிங் எல்லாம் படிக்க வேண்டாம். 14ல இருந்து கரெக்டா மீனிங் படிக்கலாம். ஏன்னா இதுக்கே லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓம் யாரா நானே படிங்க பிரபுஜி படிங்க. ஓம் பிரார்த்தனை படிங்க படிங்க பிரபுஜி. प्रार्थने ओम पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णमेव अवशिष्यते श्लोकम् ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्चित् जगच्चयं जगत् तेन त्यक्तेन कुञ्जीतः मा कृत कस्य धनम् ஒருத்தர் ஒருன்னு படிக்கலாம். பாமினி மாதாஜி பிரபுஜி பிரபுஜி ஒருத்தரா படிக்கலாம். திரும்பி உங்க ரவுண்டு வரும். அப்ப படிக்கலாம். பாமினி மாதாஜி. ஓ பாமினி மாதாஜி படிக்க முடியுமா? அது கேட்கணும். பாமினி மாதாஜி படிக்க முடியுமா உங்களால? இல்ல மாதாஜி இல்ல. ஓகே படிக்கிறோம் மாதாஜி. படிக்கிறடா படிக்கிறோம். कुर्वन् एव कर्माणि जीजी विशिष्टतं समाह एवं द्वे नान्यते दोस्ती ना कर्म लिप्यते नरे. हरे कृष्ण माताजी. माताजी श्रीलक्ष्मी माताजी படிங்க. असुर्या नाम देलोका अंदेने तमसावृदा तमसदे प्रेदयाये अभि प्रेत्याभि कच्चन्ति एके सात्म हनोजना. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. லீலாவதி மாதாஜி இருக்கலா? மாதாஜி கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ கிளியரா கேக்குறது. படிங்க. अनेजतेग मनसो जवियो नैन देवा आप्नुवन् पूर्वमर्ष तत्तावतो अन्यान् अत्येदि तिष्ठत् तस्मिन् अपोमाद रिश्वा ददाति. हरे कृष्ण माताजी. पद्मा माताजी. तत् एजति तन्नैजति तद्दूरे तत्वन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत् सर्वस्यास्य पाह्यतः. हरे कृष्ण माताजी. विक्रमन प्रभुजी படிங்க. यस्तु सर्वाणि भूतानि. हरे कृष्ण माताजी. இது 5 படிக்கணுமா 6? 5 இல்ல 6. 5 படிச்சிட்டாங்க. यस्तु सर्वाणि भूतानि आत्मन् एवानु पश्यति सर्वभूतेषु सात्मानं तदो न विजयकुप्सते. हरे कृष्ण. बामनी माताजी 7வது படி. बामनी माताजी. हरे कृष्णा. बामनी माताजी. ओके श्रीलक्ष्मी माताजी पड़ी. हरे कृष्ण माताजी. படிங்க மாதாஜி. சாரி அன்மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैव भूत विजानतः तत्र को मोहः क शोक एकत्वम् अनुपश्यतः. हरे कृष्ण माताजी. श्रीलक्ष्मी माताजी पड़ी. सपर्यगा சுக்ரம் அகாயம் அவ்ரணம். மியூட்ல இருக்க அன்மியூட் பண்ணுங்க. श्रीलक्ष्मी माताजी. ओके लीलावती माताजी पड़ी. सपर्यगा शुक्रम अगायम अव्रणम
அஷ்னாவிரம் சுத்தம் அபாபவித்தம் கவிர்மனிஷி பரிபூ ஸ்வயம்பூர் யாதா தத்யதோ அர்த்தான் வ்யததாச்சாக்ஷ்வதீப்ய சமாப்யஹ. பத்மா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. மாதா வாரே மாதாஜி. அந்தம் தமஹ பிரவிஷ போறீங்க நீங்க நடுவுல. சாரி மாதாஜி. அந்தம் தமஹ பிரவிஷந்தி ஏ அவித்யாமுபாசதே ததோ பூய இவ தே தமோ ய உ வித்யாயாம் பிரதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்க வந்துட்டாங்களா? ஸ்ரீலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே வந்துட்டேன் கிருஷ்ணா. மாதாஜி. அந்யத் ஏகோ வந்துட்டேன்னு நானும் போயிட்டே இருக்கேன். சரி மாதாஜி. அந்யத் ஏகோ வித்யயா அந்யத் ஆஹுர் அவித்யயா இது சுஷ்ரும் திராணாம் ஏன தஸ்யாஸ்ரீரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி போயிட்டாரா? இருக்காரு இல்லையா? பிரபுஜி படிங்கோ 11வது. வித்யாயாம் வித்யாம் ச அவித்யாம் ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 11 படிக்கட்டுங்களா? படிங்கோ. வித்யாம்ச அவித்யாம்ச யஸ்தத் வேதோ பயம் சக அவித்யயா விருத்தியம் தீர்த்தவா வித்ய யாமிருதம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. பாமினி மாதாஜி இல்லையா? இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்யத் ஏவ அந்தம் அந்தம் தமஹ பிரவிஷந்தி ஏ அசம்பூதிம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ ய உசம்பூத்யாம் பிரதாஹ. அங்க அப்புறம் ஸ்ரீலட்சுமி மாதாஜி. அந்யத் ஏகோ சம்பவாத் அந்யத் மாதாஜி நான் படிக்கிறேன். இது கொடுக்குறேன். ஏனஸ்தத் விஷாசுரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விசச்சக்ஷிரே விசேஷசூரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி இனிமே படிக்க போறேன். நீங்க தான் படிக்க போறேன். ஓகே சம்பூத்தி நம்ம இந்த கிளாஸ்க்கு இதுக்கே போயிடலாம். ஒரு நிமிஷம். ஏன்னா 14 தான் ஆரம்பிக்கணும் இல்லையா நமக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. 13 நிக்கிறோம். 13 தான் முடிச்சிட்டோமே. 14 லாங் கேப்பா எடுக்கலையா நம்மளோட? ரொம்ப லாங் கேப். ஒரு நிமிஷம் பேஸ் பண்றேன். எல்லாரும் ஈஷோபனிஷத் வாங்கிக்கலாம். ஏன்னா அது சின்ன புக்கு தானே. அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன். நம்ம லெவல் 3ல வந்து புக் வாங்கணும். எஸ் மாதாஜி இப்ப படிங்க நீங்க. ஸ்ரீதேவி மாதாஜி. 16 எது மாதாஜி படிக்கணும்? சம்பூதிம் ச விநாசம் ச. சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத் வேதோபயசக விநாசேன மிருத்யும் தீர்த்வா. உங்க வீட்டு புக்கு மாதாஜி அதுல இம்ம போட்டுங்க. பயான்னு போட்டிருக்கலையா? அது பயம் சக. அதை பயம்னு போட்டுங்கோண்ணா. ஹரே கிருஷ்ணா. பயசக பயசகன்னு இருக்கு இல்லையா? அது பயம் சக. பயம் சக. இம்பு போட்டு பயம் சக. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறளா? ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு மாதாஜி? ஸ்ரீதேவி மாதாஜி. என்ன பிரபுஜி? வேற யாரும் படிக்கிறாங்களா? இல்ல அவங்கதான் படிக்கிறாங்க. அவங்கதான் படிக்க போறாங்க. அவங்க படிக்கவே இல்லை. இப்பதான் வந்தாங்க அவங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி நெட்டு போயிடுத்தா அவங்களோட. ஓகே லீலாவதி மாதாஜி நீங்க படிங்க. என்ன பண்ண முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதுங்களா மாதாஜி? இப்ப கேக்குறது. கேக்குறது மாதாஜி. சம்பூதிம் மாதாஜி படிக்கிறேன். சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத் வேதோ பயசஹ விநாசேன. மாதாஜி அதுதான் அவங்க சொல்லியிருந்தேன். மாதாஜி புக்ல பயசகன்னு போட்டிருக்கோம். அதுல வந்து பயம் சகன்னு போடுங்கோன்னு அந்த மாதாஜி அதான் சொல்லியிருந்தேன். நெட் போயிடுத்து அவங்களோட. புரியறதா நான் என்ன சொல்றேன்? பயம் சக. இல்ல நான் இப்பதான் புக் எடுத்தேன். அதுல இம்முன்னு போட்டுடுங்க. இங்க நான் போட்டிருக்கேன் பாருங்க. இம்முன்னு போட்டிருக்கேன். அதுல இம் போட்டுருக்கேன்.
சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத் வேதோ பயம் சஹ விநாக்ஷேன மிருத்யும் த்ரீத்வா சம்பூத்யாமிருதம் அஷ்ணுதே. இப்ப இது படிங்க படிக்குமா மாதாஜி? படிங்கோன்னு. சம்பூத்தீம் நித்தியமான முழுமுதற் கடவுள், அவரது தெய்வீக நாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் மற்றும் உபகரணங்கள், அவரது இருப்பிடத்தின் பன்முகத்தன்மை முதலியன. ச மற்றும் விநாசம் தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் முதலியோரின் பொய்யான பெயர்கள், புகழ் முதலியவற்றுடன் கூடிய தற்காலிக ஜடத்தோற்றம். ச மற்றும் யாரொருவன், தத் அதை, வேத அறிபவன், உபயம் இரண்டும், சக உடன், விநாசேன அழிவிற்கு உட்பட்ட அனைத்தும், மிருத்யும் மரணம், தீர்த்வா கடந்து, சம்பூத்யா கடவுளின் நித்தியமான ராஜ்யத்தில், அம்ருதம் அமரத்துவம், அஷ்ணுதே அனுபவிக்கிறான். ஒருவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது தெய்வீக நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளுடன் பக்குவமாக அறிய வேண்டும். அது மட்டுமின்றி தற்காலிக பௌதீக படைப்பையும் அதன் தற்காலிக தேவர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுடன் முறையாக அறிய வேண்டும். இவற்றை அறியும் போது அவன் மரணத்தையும் அதோடு இணைந்த நிலையற்ற பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. மனித நாகரீகம் தனது பெயரளவு விஞ்ஞான முன்னேற்றத்தினால் விண்கலங்கள், அணுசக்தி உள்ளிட்ட பல்வேறு புதிய பௌதீக பொருட்களை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் மக்கள் மரணமடையாமல் இருப்பதற்கும், மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கும், வயோதிகம் அடையாமல் இருப்பதற்கும், நோயினால் துன்பமடையாமல் இருப்பதற்கும் தேவையான சூழ்நிலையை உருவாக்குவதில் இந்த நாகரீகம் தோல்வியடைந்துள்ளது. ஒருவன் புத்திசாலி மனிதன் இத்தகு துன்பங்களை பற்றிய கேள்வியை ஒரு பெயரளவு விஞ்ஞானியிடம் எப்போதெல்லாம் முன்வைக்கின்றானோ அப்போதெல்லாம் அந்த விஞ்ஞானி பௌதீக விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து வருகிறது என்றும், இறுதியில் மனிதனை மரணமற்றவனாகவும் வயோதிகமற்றவனாகவும் நோயற்றவனாகவும் மாற்றுவது சாத்தியமாகும் என்றும் மிகவும் புத்திசாலித்தனமாக பதிலளிக்கின்றான். விஞ்ஞானிகளின் அத்தகு விடைகள் பௌதீக இயற்கையின் மீதான அவர்களது அப்பட்டமான அறியாமையை நிரூபிக்கின்றது. பௌதீக இயற்கையில் ஒவ்வொருவரும் கடுமையான பௌதீக சட்டங்களின் கீழ் வாழ்கின்றனர். அனைவரும் வாழ்வின் 6 நிலைகளை நிச்சயம் கடந்தாக வேண்டும்: பிறப்பு, வளர்ச்சி, பராமரிப்பு, உபபொருட்களை உருவாக்குதல், தொய்வடைதல் மற்றும் இறுதியில் மரணம். ஜட இயற்கையின் தொடர்பில் இருக்கக்கூடிய எவராலும் பரிணாமத்தின் இந்த 6 சட்டங்களை கடந்துவிட முடியாது. எனவே தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், செடி கொடிகள் என யாராக இருந்தாலும் ஜட உலகில் நிரந்தரமாக வாழ முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இதுல என்ன பார்க்க போறோம் நம்ம? மிருத்யும் டெஃபினட்டா ஒரு என்னது ஜனனம்னு இருந்ததுன்னா மரணம் இருக்கும். அந்த இன்பிட்வீன் பீரியட்ல வியாதியும் வரும் அண்ட் இதுவும் இருக்கும். என்னது மூப்பு, தட் இஸ் growth and old age கண்டிப்பா அது வரும். அப்படியா போன இதுல என்ன பார்த்தோம்? ஜஸ்ட் அது பார்க்கலாம் நினைச்சேன், அது மறந்து போயிட்டோம். ஸ்லோகம் பார்த்துட்டேன். போன ஸ்லோகத்தை என்ன ஷார்ட் பார்த்தோம்? அந்நிய தேவாவும் சம்பவம். நமக்கு எப்பவுமே 4 சொல்லுவாங்க, இதுல 6 சொல்றாங்க மாதாஜி. அது பொதுவா 4 சொல்லுவாங்க: பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இதுதான் 4 தான். அப்புறம் பரிணாம வளர்ச்சி அந்த மாதிரி சொல்லிட்டு அதையும் ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஆட் பண்றாங்க. பட் இது ஃபார் த மெயின் காசஸ். நமக்கு வரிசு இதுதான் 4 முக்கியமான என்னது ஹியூமன் என்னது உயிர் வாழ்க்கைக்கு இது ஒரு கஷ்டங்கள் உண்டு, அது புரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. சோ இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் என்ன படிச்சோம்? எல்லா காரணங்களுக்கும் பரம காரணத்தை வழிபடுவதால், யாரை? கடவுளை வழிபடுவதால் ஒரு வகையான விளைவும், பரமனை தவிர மற்றவரை வழிபடுவதால் வேறு வகையான விளைவும் அடையப்படுவதாக கூறப்பட்டோம். அதான் டெமிகாட்ஸை வழிபட்டா என்ன கிடைக்கும்? டெம்பரரி இது கிடைக்கும், நமக்கு சொலேஸ் கிடைக்கும் இல்லையா? டெம்பரரி அவங்க கிடைக்கும். ஒரு காலேஜ் அட்மிஷன் வேண்டுவோம், அது கிடைக்கும். அப்புறம் ஜாபுக்கு கேட்போம், அது கிடைக்கும். அப்புறம் சம்பள உயர்வுக்கு, பதவி உயர்வு எப்படி கேட்டுட்டே இருக்கணும், வந்துட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஆனா கடவுளை வழிபட்டா என்னது? நமக்கு எதுவும் உண்டோ அது கண்டிப்பா அவர் கொடுப்பார். நம்ம கேட்கவே வேண்டாம், அவரே நமக்கு என்ன தகுதி உண்டோ அது போல பார்த்து கொடுப்பார். சோ பரமனை வழிபடுவதற்கும் அவர் அல்லாத வேறு மற்றவர்களை வழிபடுவதற்கும்
வித்தியாசம் இருக்கும். அது வேறு வகையான விளைவும் அடையப்படுகிறதாக கூறப்பட்டுள்ளது. இவ்விஷயங்களை தெளிவாக விளக்கியுள்ள சஞ்சலமற்ற அதிகாரிகளிடமிருந்து இவை அனைத்தையும் கேள்விப்பட்டுள்ளோம். இதுதான் நம்ம வந்து போன இதுல பார்த்தோம். என்னது பரம்பரை ஆச்சாரியர்கிட்ட தான் நம்ம படிச்சோம். இந்த இதுல என்ன டாபிக்னாக்கா அபவுட் மிருத்யு. என்ன பார்த்தோம் ஒரு இதுல. ஓகே, ஒருவன் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது தெய்வீக எப்படியெல்லாம் அவரை வழிபடலாம்? நாமத்தை சொல்லி வழிபடலாம். அதனாலதான் வந்து நாமத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். இப்போ லெவல் 1ல பார்த்தா ஜபம் பண்ணுங்க. ஜபத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம கிளாஸ்லயும் அதே தான் நம்ம ட்ரெயின் பண்றோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்தா என்னது, சும்மா உட்காந்து காசிப் பண்றதுக்கு ஜபம் ஆரம்பிச்சிடணும். அப்படியே பண்ணி என்னன்னா ஜபத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன். ஏன்னா பகவானை ஒரு புஸ்தகம் வழியாவும் வழிபடலாம், நாமம் சொல்லியும் வழிபடலாம், ரூபத்தை பார்த்து அர்ச்சனை பண்ணி ஆராதனை பண்ணி அந்த மாதிரி வழிபடலாம். சோ அவருடைய என்னது, அவரது தெய்வீக நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளுடன் பக்குவமாக அறிய வேண்டும். இது எல்லாமே அவர் அப்படி என்னெல்லாம் பாஸ்டென்ஸ் பண்ணாரு. அப்படி சும்மா அவர் பாஸ்டென்ஸ் பண்ணது மாத்திரம் தெரிஞ்சுட்டோம்னாக்கா அது எப்படி அவர் 16,000 ரூபாய் இவ்வளவு மனைவிகளை வச்சிருந்தாரு, அது எப்படி வச்சிருந்தார், அவரே இப்படி எல்லாம் பண்ணாருன்னு ஏதோ கேள்வி எல்லாம் வரும். அப்படியே ஏதோ சாதா நம்மள மாதிரி மனிதன் நினைச்சுன்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடும். ஆனா அப்படி இல்லாம அவரை கடவுள். அதனால 10வது அத்தியாயம் இதுக்கு கேண்டோக்கு போக கூடாதும்பா. 10வது கேண்டோல தான் அவரோட லீலைகள்லாம் இருக்கும். முதல்ல ஃபர்ஸ்ட் 1, 2, 3, 4, 9 வரைக்கும் படிச்சப்பறம் தான் ஒரு மாதிரி நமக்கு அது உள்ள போகும். அவரை கடவுளா நினைச்சுட்டு அப்புறம் 10வது போனோம்னா அவர் பண்ண காரியங்கள்லாம் நமக்கு அவரோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் புரிஞ்சு வரும். அதனாலதான் வந்து அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் இருக்கிற 10th கேண்டோ ஷுட் பி வெரி கேர்ஃபுல். ஒரேடியா ஜம்ப் அடிச்சு அதுல போகவே கூடாது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பாக்கியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அது பாக்கியும் நல்லாதான் இருக்கும். பட் வேற கதைகள்லாம் இருக்கும். கிருஷ்ணரை பத்தி படிக்கணும்னா 10th கேண்டோ. அதனால வந்து படிப்படியா தான் முன்னேறணும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போதுதான் பகவானை வந்து உள்ளபடி புரிய வரும் நமக்கு. அது மட்டுமின்றி தற்காலிக பௌதிக படைப்பையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுடன் முறையாக அறிய வேண்டும். இதெல்லாம் தற்காலிகம், இதெல்லாம் வந்து பெர்மனன்ட். இதுவும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப எப்படி இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கதான் தெரியும். இப்ப தற்காலிக இதெல்லாமே வந்து படைக்கப்பட்டிருக்கு, அழிக்கவும் படும். என்ன டஸ்பின் மெட்டீரியல் என்னது, எதெல்லாம் மெட்டீரியல்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் உற்பத்தி ஆயிருக்கு. அந்த எதெல்லாம் உற்பத்தி ஆச்சோ ஒரு காலகட்டத்துல அது அழிந்தும் போகும். அது மனிதனா இருக்கட்டும், இல்ல ஒரு மிருகமா இருக்கட்டும், வாட் எவர், ஒரு என்னது அச்சலம், தட் இஸ் மூவிங், இம்மூவபிள், அந்த மாதிரி இதா இருக்கட்டும், மலைகள், மரங்கள், எதுவா இருந்தாலும் கிரியேட்டட், இட் ஹஸ் பீன் கிரியேட்டட்னா அது ஒரு நாளைக்கு அழியும் விடும். இன்பிட்வீன் அது உயிர் வாழ்க்கை என்னது, வயதுமாகும், மூப்பும் வரும், வியாதியும் வரும், அந்த மாதிரி. சோ அதான் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுடன் முறையாக அறிய வேண்டும். இதெல்லாம் அறியறதுக்கு என்னது, இந்த மாதிரி நம்ம இதுல என்னது கிளாஸஸ் எல்லாம் ஒழுங்கா கிளியரா அட்டென்ட் பண்ணதான் நமக்கு இதோட புரிதலே வரும். இவற்றை அறியும் போது அவன் மரணத்தையும் அதோடு இணைத்து நிலையற்ற பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கிறான். அப்ப என்னது, அவனுக்கு டெத்தும் வரும் இல்லையா? ஏன்னா he has been born. இதெல்லாம் படிக்கும்போது என்னது வரும், அவனுக்கு டெத்து நெருங்கி வரும்போது கூட he is not bewildered. அவனுக்கு வந்து அது கன்ஃபியூஷன், இதனால நான் பயந்துட்டேன், ஐயோ எனக்கு வந்து மரணம் வந்துடுமே எல்லாம் நினைக்க மாட்டான். ஜேர்னி, ஒரு ஜேர்னி இப்படிதான், இந்த ஸ்டேஷன்ல இறங்குவேன், அடுத்த ஸ்டேஷன்ல ஏறின்னு போயிட்டே இருப்பேன், அந்த மாதிரிதான் அவன் நினைப்பான். சரி, இதெல்லாம் புரிஞ்சுட்டான்னா அவன் மரணத்தை கண்டு அஞ்ச மாட்டான். பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து அதெல்லாம் கடந்து இதெல்லாம் இப்படிதான் அததான் ப்ராசஸ் அப்படின்னு நினைச்சு அப்படியே பகவானின் திருநாட்டிற்குள் நுழைவான். அது எப்படி, ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கின்றான். இப்ப இதுல என்ன பிரபுபாத் என்ன சொல்லியிருக்கார், மனித நாகரிகம் தனது பேரளவு விஞ்ஞானம். இப்போ நம்ம இந்த நாகரிகம் நம்மளோட எப்படி வளர்ந்துன்னா, சயின்டிபிக்கலி இஃப் யூ ஆர் ரொம்ப நல்லா அதை கண்டுபிடிச்சோம், இதை கண்டுபிடிச்சோம், மூணுக்கு போனோம், இப்போ என்னது மார்ஸ்க்கு போனோம், இப்படி எல்லாம் ரொம்ப புத்திசாலி நினைச்சது பண்றாங்க. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா என்னது, அதுதான் நாங்க ரொம்ப கிரேட் அப்படின்னு நினைச்சு நல்ல புத்தியா நாங்க இதெல்லாம் வந்து நிறைய என்னது PhD படிச்சோம், அது படிச்சோம், அதனால கண்டுபிடிச்சோம் சொல்லிட்டு அந்த பெருமை வேண்டாம். மனித நாகரிகம், இப்ப நாகரிகம் அப்படிதான் இருக்கு. எத்தையோ கண்டுபிடிச்சோன்னா அது ஒரு பெரிய பெருமையோட நினைப்பாங்க. மனித நாகரிகம் தனது பேரளவு விஞ்ஞான முன்னேற்றத்தினால் விண்கலங்கள், அணுசக்தி உள்ளிட்ட பல்வேறு புதிய பௌதிக பொருட்களை உருவாக்கியுள்ளது. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இந்த அணுசக்தி எல்லாம் என்னது, எனிமி வந்து தாக்கினா அதை வந்து உபயோகப்படுத்தணும். அதுல பட் என்ன ஆகும், எவ்வளவு உயிர் சேதம், நம்ம மக்களும் இறப்பாங்க. அதை தவிர அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம், ஆத்ம ஞானத்தை அவங்களுக்கு வழங்கின போறோம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு கடவுள், ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு ஜாதி எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு யாரோ குருன்னு இருப்பாங்க இல்லையா, நல்லது சொல்லி கொடுக்கறது. அப்போ இந்த ஞானத்தை வளர்த்தணும். பகவான் யாரு, பகவானோட இந்த இதெல்லாம் ஆன்மீகம் வளர்த்தணும்னா இந்த சண்டை சச்சரவே வராதே. ஏன்னா அவளுக்கு ஒரு கடவுள், அந்த எந்த கடவுளுமே அவளுக்கு இருக்கிற ஒரு கடவுள் என்று யார் நம்ம நம்புறாங்களோ அவங்களும் இதெல்லாம் சொல்லவே இல்லை. இன்னொருத்தோட கொல்லு, நீ ராஜ்யம் பண்ணு, அந்த மாதிரி சொல்லவே இல்லை. நம்ம அது மாதிரி
என்னது கயிறு திருத்தி நம்ம வேற மாதிரி புரிஞ்சுன்னா அந்த மாதிரி இன்னொருத்தால கொன்னு அவங்க ராஜ்யத்தை பறிச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்றானே தவிர ஸ்கிரிப்சரை ப்ராப்பர் ஸ்கிரிப்சர் படிச்சா அது எந்த அவ கடவுள்னு சொல்ற அந்த ஒரு வாட் ஹூவர் இட் மே பி மெசஞ்சர் ஆஃப் த காட் இருக்கலாம், பிரதர் இருக்கலாம், வாட் எவர் பேர் சொல்லலாம். யாருமே வந்து இன்னொருத்தாள் துன்புறுத்தி நீ வந்து கைப்பற்று அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஆன்மீகத்தை வளர்த்தோம். ஆன்மீகம் வளர்த்துனா அவனு நம்ம யார்ட்டையும் சண்டை போட மாட்டோம், நம்மளும் யார்ட்டையும் சண்டை போட மாட்டோம். இந்த அணுகுண்டு இதெல்லாம் உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சோ வந்து என்னது, இருப்பினும் மக்கள் முன்னேற்றத்தில் அதெல்லாம் வந்து பல்வேறு பௌதிக பொருட்களை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் மக்கள் மரணமடையாமல் இருப்பதற்கும், மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கும், வயோதிகம் அடையாமல் இருப்பதற்கும், நோயினால் துன்பம் அடையாமல் இருப்பதற்கும் தேவையான சூழ்நிலை உருவாக்குவதில் இந்த நாகரிகம் தோல்வி அடைந்துள்ளது. ஏன்? அணுசக்தியை உருவாக்கினோம். இதனால என்னது அவன் கண்டுபிடிச்சான்? இன்னொருத்தால் அழிக்கணும், நானும் அழிவேன், எனக்கு ஒரு கால் போகும், இல்ல எனக்கு 2 கால் போட்டோம், அவன் இன்னொருத்தனுக்கு ஒரு கால் போனாலும் பரவாயில்ல. அப்படி என்ன சப்ஜெக்ட் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு உனக்கு லாஸ் ஆகும், எனக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, பட் அவன் அழியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல நோக்கத்தை பண்றாங்க. அதுக்குள்ள ஒரு என்ன பிரயோஜனம்? அதை விட என்னது, மரணம் இல்லை, மரணத்தை நாங்க வந்து வெற்றி கொண்டுட்டோம், மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, வியாதி இல்லாத வாழ்க்கை, இந்த மாதிரி ஏதோ கண்டுபிடிச்சாங்கன்னா பரவாயில்ல. அதெல்லாம் இல்லவே இல்லை. தேவையான சூழ்நிலையை உருவாக்குவதில் அவங்க வந்து நாகரிகம் என்னது, டெவலப்மெண்ட், நாகரிகம்னா என்னது, டெவலப்மெண்ட் ஹஸ் மிசரபிளி ஃபெயில்டு, அப்படி தோல்வி அடைந்துள்ளது. ஒரு புத்திசாலி மனிதன் இத்தகு துன்பங்களை பற்றி கேள்வியை ஒரு பேரளவு விஞ்ஞானியிடம் எப்போதெல்லாம் முன்வைக்கின்றானோ, சரி நீங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சீங்களே, மிருத்யு இல்லாம ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு வியாதி வரட்டும் எல்லாம், ஆனா அதுக்கு இதே வராது, டெத்தே வராதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவீங்களா, கான்பிடன்ஸ் கொடுப்பீங்களா, ஏதாவது தயாரிச்சிருக்கீங்களான்னா அவங்களுக்கு எல்லாம் அதுக்கு பதிலே கிடையாது. ஒரு புத்திசாலி மனிதன் இத்தகு துன்பங்களை பற்றிய கேள்வி ஒரு பெயரளவு விஞ்ஞானியிடம் எப்போதெல்லாம் முன்வைக்கின்றானோ அப்போதெல்லாம் அந்த விஞ்ஞானி பௌதிக விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து வருகிறது என்று இறுதியில் மனிதனை மரணமற்றவனாகவும் வயோதிகமற்றவனாகவும் நோயற்றவனாகவும் மாற்றுவது சாத்தியமாகும் என்று மிகவும் புத்திசாலித்தனமான பதிலளிக்கிறான் அந்த மாதிரி. ஆனால் ஆகிறதே கிடையாது அந்த மாதிரி. they will create மெடிசின்ஸ்னால என்னது, கொஞ்சம் தள்ளிதான் போட முடியும், மிருத்யு வராம இருக்காது. இப்ப வர மிருத்யு என்ன ஆகும், இப்ப வர மரணம் கொஞ்சம் வேணா தள்ளி போகுமா இருக்கு, ஏன்னா ஏதோ மெடிசன் சாப்பிடணும், அப்புறம் என்னத்தையோ அந்த டியூப் எல்லாம் போட்டு உயிர் மாத்திரம் இருக்கும் அவனுக்கு, அவன் வந்து நினைவே இருக்காது சிலப்ப இந்த ஸ்டேஜ்ல இருப்பாங்க இல்லையா, கோமா ஸ்டேஜ்ல எல்லாம் இருக்கும்போது இதை எடுத்துட்டாங்கன்னா சுவாசம் நின்னது போயாச்சு ஆள். ஆனா அது இல்ல போகக்கூடாது அப்படின்னா அது வச்சிருக்காங்க மெஷின் பம்ப்ன்றது, ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ண வைக்கிறது. அவன் வந்து இருக்கான்னு, ஆனா அவன் நினைவு சக்தி இருக்க மாட்டான். they can do ப்ரோலாங், அந்த மாதிரி ப்ரோலாங் பண்ண முடியுமே தவிர, ஆனா மிருத்யுவே வராம இருக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது அவங்களால. ஆனா வந்து அவங்க சொல்றது என்னது, நாங்க காப்பாத்துறோம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. காப்பாத்து என்ன, கொஞ்ச நாளைக்கு வேணா நீட்டி போகுமா இருக்கும், ஆனா வந்து ஒரேடியா ஒருத்தனை இறப்புல இருந்து கொண்டு போய் வர முடியாது. இறுதியில் மனிதனை மரணமற்றவனாகவும் வயோதிகமற்றவனாகவும் நோயற்றவனாகவும் மாற்றுவது சாத்தியமாகும் என்று அவங்க சொல்றாங்க என்றும் மிகவும் புத்திசாலித்தனமாக அவங்க பதிலளிக்கிறார்கள். ஆனா விஞ்ஞானிகளின் அத்தகைய விடைகள் பௌதிக இயற்கையின் மீதான அவர்களது அபட்டமான அறியாமையை நிரூபிக்கின்றது. என்ன, தட் இஸ் நாட் பாசிபிள் இல்லையா. இப்பதான் பார்த்துட்டே இருக்கோம், எல்லாரும் இறக்குறாங்க, அப்ப அவங்க சொல்றதுல எல்லாம் எவ்வளவு பொய் இருக்குன்னு. அதனால அது வந்து இட் இஸ் ராங். பௌதிக இயற்கையில் ஒவ்வொரு கடுமையான பௌதிக சட்டங்களின் கீழ் வாழ்கின்றனர். அப்புறம் அனைவரும் வாழ்வின் 6 நிலைகளை நிச்சயம் கடந்தாக வேண்டும். அதான் இது வந்து ஜாயத்தேன்னு பிறக்கிறது, அது ஒரு கோர்வையா சொல்லுவாங்க. ஜாயத்தே வர்த்தத்தே விபரிணமத்தே அப்படின்னு என்ன வரும், இப்ப எனக்கு அது மறந்து. பிறப்பு, அப்புறம் வளர்ச்சி, வர்த்தத்தைன்னா வளர்றாங்க, அப்புறம் பராமரிக்கிறாங்க, உடலை பராமரிக்கிறாங்க, நல்லா வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் டெவலப் தெம்செல்ஸ் எக்கனாமிக்கலி பிசிக்கலி எல்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் உப பொருட்களை உருவாக்குதல், அதுக்கு சாதகமா அவனுக்கு வந்து என்னெல்லாம் சௌகரியமா இருக்க முடியுமோ அதெல்லாம் உருவாக்குறான். அப்புறம் என்னது, தொய்வடைதல், கடைசியில இதெல்லாமே அது காலகட்டத்துல அது எல்லாமே தொய்வடைஞ்சிடும், இன்னும் அது ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. முதல்ல கிரியேட் பண்ணுவோம், ஆனா அதெல்லாம் வந்து யூஸ் ஆகாம போகும். கடைசியில் இறுதியில் மரணம். ஜட இயற்கையின் தொடர்பில் இருக்கக்கூடிய எவராலும் பரிணாமத்தின் இந்த 6 சட்டங்களை கடந்து விட முடியாது. ஷார்ட்டா சொல்றோம்னா பர்த், டெத், நோய், பிறப்பு, முதிர்ச்சி, நோய்வாய்ப்படுதல், நோய் அண்ட் டெத். தமிழ்ல வரல. ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, அதானம். ஆமா, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, கரெக்ட். துக்க தோஷானு அனுதர்ஷனம், துக்க தோஷ அனுதர்ஷனம், இது அந்த ஸ்லோகத்திலேயே வருது, கரெக்ட். பகவத்கீதால கொடுத்திருக்கிறது தான். அது நடுவுல இந்த மாதிரி வளர்ச்சி, பராமரிப்பு, இதெல்லாம் வந்து 2 எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க.
ஓகே, அப்போ இது என்னது? எனவே தேவர்கள் இப்போ இந்த 6 சட்டங்களை கடந்து ஒருவனால மீளவே முடியாது, இது கடக்கவே முடியாது. எவ்ரிபடி ஹஸ் டு அண்டர்கோ திஸ். அது தேவர்களா இருக்கட்டும், அசுரர்களா இருக்கட்டும், எல்லோருக்கும் மரணம் வரதான் செய்யும். எனவே தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், செடி கொடிகள் என யாராக இருந்தாலும் ஜட உலகில் நிரந்தரமாக வாழ முடியாது. இது இந்த ஃபேக்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் படிச்சா இல்லையா மாதாஜி? ஆமா. நெக்ஸ்ட் யார் படிக்க போறீங்க? பத்மா மாதாஜி. அப்புறம் இந்த மாதாஜி ஜாயின் பண்ணாங்களா ஸ்ரீதேவி மாதாஜி? வந்திருக்காங்களே ஸ்ரீதேவி மாதாஜி, அப்புறம் சுதந்திரா மாதாஜி படிங்க. இங்க யாரு? நான் படிக்கிறேன் மாதாஜி. உயிரினங்களுக்கு ஏற்றவாறு ஆயுள் வேறுபடுகிறது. இந்த பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய உயிரினங்களிலேயே முதன்மையானவரான பிரம்மதேவர் கோடிக்கணக்கான வருடங்கள் வாழ்கிறார். சின்னஞ்சிறு கிருமியோ சில மணி நேரம் மட்டுமே வாழ்கிறது. ஆயினும் பௌதிக உலகில் உள்ள எவராலும் நிரந்தரமாக இங்கேயே வசிக்க முடியாது. அனைத்தும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் பிறக்கின்றன, படைக்கப்படுகின்றன, சில காலம் தங்குகின்றன, மேலும் தொடர்ந்து வாழக்கூடியவையாக இருப்பின் அவை வளர்கின்றன, இனப்பெருக்கம் செய்கின்றன, படிப்படியாக குன்றி இறுதியில் அழிந்து விடுகின்றன. இந்த சட்டங்களின்படி கோடிக்கணக்கான வேறுபட்ட பிரபஞ்சங்களில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பிரம்மாக்களும் கூட இன்றோ நாளையோ வரல மாதாஜி, எனக்கு இன்னும் அதாங்க, நாளையோ மரணத்திற்கு உட்பட்டவர்களே. எனவே மொத்த பௌதீக பிரபஞ்சமும் மத்திய லோகம், மரணத்தின் இடம் என்று அறியப்படுகிறது. அடுத்தது படிக்கவா மாதாஜி? படிச்சிருங்க, என்ன ஒண்ணு படிங்க. ஓகே மாதாஜி. இந்த இடத்தை மரணமற்ற இடமாக மாற்றுவதற்கு பௌதீக விஞ்ஞானிகளும் அரசியல்வாதிகளும் முயல்கின்றனர். ஏனெனில் மரணமற்ற ஆன்மீக இயற்கையை பற்றிய தகவல் அவர்களிடம் இல்லை. வேத சாஸ்திரங்களை பற்றிய அவர்களது அறியாமையே இதற்கான காரணமாகும். அவை முதிர்ந்த தெய்வீக அனுபவத்தின் மூலமாக உறுதி செய்யப்பட்ட முழுமையான ஞானத்தினால் நிறைந்துள்ளன. துரதிருஷ்டவசமாக வேதங்கள், புராணங்கள் மற்றும் இதர சாஸ்திரங்களிலிருந்து அறிவை பெறுவதில் நவீன மனிதன் வெறுப்புடையவனாக இருக்கிறான். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் படிக்க, இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? உயிரினங்களுக்கு ஏற்றவாறு ஆயுள் வேறுபடுறது இல்லையா? இப்போ ஒரு எறும்புக்கு எவ்வளவு ஆயுள் இருக்கும்? ஒரு ஃபியூ டேஸ் இருக்கும். ஒரு பட்டர்ஃப்ளை ஒரு ஃபியூ டேஸ் இருக்கும். ஒரு 2 கால் நடக்கிற அது வேணா ஒரு ஃபியூ இயர்ஸ் இருக்கலாம். ஒரு அனிமல், ஒரு டாக், ஒரு நாய், அந்த மாதிரி இருக்கிறது இன்னும் ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் சொல்லலாம். இன்னும் அது போல வளர்ந்து மனித இதுல வரும்போது நமக்கு ஒரு 70 80 90 அப்படி வேணா போடலாம், 100 வரைக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் என்னது? தேவர்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள், பல காலம் அவங்க வாழ்வாங்க. ஸோ அக்கார்டிங் டு த பாடி, எப்படி உடலை எடுக்கிறாங்களோ அது போல அவங்களோட வாழ்நாளும் குறையிறது கூடுறது அந்த மாதிரி. ஸோ உயிரினங்களுக்கு ஏற்றவாறு ஆயுள் வேறுபடுகிறது. இந்த பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய உயிரினங்களிலேயே முதன்மையானவரான பிரம்மதேவர், ஏன் அவரை அவரும் உயிர் வாழி தானே, அவரும் இறக்கத்தானே வேணும். அவரை கிரியேட் பண்ணியிருக்காரு பகவான். ஆனா அவருக்கும் ஒரு இறப்புன்னு இருக்கும். கோடிக்கணக்கான வருடங்கள் வாழ்கிறார். ஆனா அது போல நம்மளால வாழ முடியுமா? முடியாது. சின்னஞ்சிறு கிருமியோ சில மணி நேரம் மட்டுமே வாழ்கிறது. ஆயினும் பௌதிக உலகில் உள்ள எவராலும் ஆனா என்னது ஃபைனலி என்னது? எல்லாருக்கும் மரணம் நேரும். அது மாத்திரம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். எவராலும் நிரந்தரமாக இங்கே வசிக்க முடியாது. அனைத்தும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் கீழ் பிறக்கின்றன, படைக்கப்படுகின்றன, சில காலம் தங்குகின்றன. இப்ப பார்த்தா நம்ம எல்லாம் சிலதுல எக்குல இருந்து ஃபார்ம் ஆகுது. நம்மளும் எக்கு தான், ஆனா உள்ள வயத்துக்குள்ள இருக்கிற எக்கு. நம்மளாம் மேமல்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம சயின்ஸ்ல படிக்கலாம். பேர்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்? எக்கு வெளியிலேயே வச்சு அதை அடை காத்து அந்த மாதிரி வருது. இப்ப இதுல எல்லாம் அந்த வண்டெல்லாம் வருது அரிசியில. எப்படி அது வருது? இந்த அரிசி தான் அதை கிரியேட் பண்றதுமா? இல்ல, அதுலயும் அந்த மாய்ஸ்சர் இதெல்லாம் பட்டு அதுலயும் ஏதோ ஒரு கிருமி இருந்து அப்படிதான் அதுவும் பிறக்கிறது. அதுக்கும் ஒரு எக் ஃபார்ம் பண்ணி அந்த மாதிரி தான் அதுவும் பிறக்கும். ஸோ ஒரு சூழ்நிலையில ஒரு கிருமிகளோ வைரஸ், யாரோ தும்மினா அந்த ஒரு வைரஸ் நமக்கு நமக்கு கொண்டு வந்துடும் அந்த மாதிரி. ஸோ எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால கிருமியோ, ஆனா சில மணி நேரம் தான் அதுகள் வாழ்கிறது அக்கார்டிங் டு தியர் சைஸ் அண்ட் இது. ஆயினும் பௌதிக உலகில் உள்ள எவராலும் ஃபைனல் என்ன வேர்டிக்ட் என்னது? யாராலும் நிரந்தரமாக இங்கேயே வசிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு போகதான் வேணும். அனைத்தும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் கீழ் பிறக்கின்றன, படைக்கப்படுகின்றன. பிறக்கின்றன என்னது? படைக்கப்படுகின்றன, சில காலம் தங்குகின்றன, மேலும் தொடர்ந்து வாழக்கூடியவையாக இருப்பின் அவை வளர்கின்றன. அதான் இதுதான் இந்த 6 பரிணாமங்கள்ல இந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ அது வளரும், பாதுகாக்கும், நம்ம தன்னுடைய இதை இனப்பெருக்கம் செய்கின்றன, படிப்படியாக குன்றி
இறுதியில் அழிந்து விடுகின்றன. இந்த சட்டங்களின்படி கோடிக்கணக்கான வேறுபட்ட பிரபஞ்சங்களில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பிரம்மாக்கள், நம்ம என்ன நினைச்சோம் ஒரு பிரம்மா தான் இருக்கான்னு, ஒரு அண்டத்துல ஒரு பிரம்மா, இது போல எவ்வளவு கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கு, கோடிக்கணக்கான அதுல அர்த்தம் இருக்கும், கோடிக்கணக்கான லலிதா மாதாஜி இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கும். எல்லா இடத்துலயும் வந்து அந்த மாதிரி ஒரு அண்டங்கள்லயும் ஒரு அர்த்தம் காணும். அந்த மாதிரி இவரும் இருப்பார், யாரு பிரம்மாவும் இருப்பார். சோ கோடிக்கணக்கான வேறுபட்ட பிரபஞ்சங்களில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பிரம்மாக்களும் கூட இன்றோ நாளையோ மரணத்திற்கு உட்பட்டவர்களே. எனவே மொத்த பௌதிக பிரபஞ்சமும் மிருத்தியலோகம், மர்த்தியலோகம் சொல்லலாம், மரணத்தின் இந்த பிரபஞ்சம் எல்லாமே என்னது, இதெல்லாம் மரணம் நேரக்கூடிய இதுதான், பிரபஞ்சம் தான். எது மரணம் இல்லாத இது கோலோக பிருந்தாவனம், கிருஷ்ணனுடைய உலகம் தான் அந்த மாதிரி உலகம். அங்க வந்து இறப்பே கிடையாது, அங்க பிறப்பும் கிடையாது. நம்ம இந்த சூக்ஷ்ம உடல்ல அங்க போயிட்டோம்னா அங்க இறப்பே கிடையாது. என்ன வளருவோமா கிடையாது, வியாதி வருமா கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அங்க சூக்ஷ்ம உடல்லயே இருப்போம். இந்த மாதிரி பௌதிக உடல்லாம் எடுத்து வரமாட்டோம், அங்க வந்து சூக்ஷ்ம உடல்ல இருப்போம். அப்ப பாக்கி உள்ள இந்த மாதிரி உலகம் எல்லாமே என்ன, மர்த்தியலோகம், மரணத்தின் இடம் என்று அறியப்படுகிறது. இந்த இடத்தை மரணமற்ற இடமாக மாற்றுவதற்கு அப்ப இப்பெல்லாம் அதை ட்ரை பண்றாங்க விஞ்ஞானிகள்லாம். என்னது, அதனால அந்த மெடிசன் கண்டுபிடிச்சேன், இதனால இது அது இது சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஒண்ணு இல்ல, நீ உட்கார்ந்தே இருப்போம், போயிடுவோம். என்ன அப்படின்னாக்கா அப்பதான் மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டு தானே, இல்ல தெரியல, சடன்லி மேசிவ் ஹார்ட் அட்டாக். அவங்களோட ஒரே வேர்டிக்ட் என்ன, மேசிவ் ஹார்ட் அட்டாக். எப்படிதான் வருதோ அவங்களுக்கே இன்னும் பதில் தெரியல. இப்ப இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு. இவ்வளவு மருந்து, இவ்வளவு எல்லாம் இது என்னது. இப்ப நான் நடுவுல உங்ககிட்ட கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் கண்ணா, ஒரு வாரத்துல வந்து பிள்ளைக்கு கல்யாணம் நினைக்கிறேன். எல்லாம் இதா இருந்தா ஹேலன் ஹார்ட்டி போயிட்டு செக்அப் பண்ணிட்டு வந்தாச்சு. ஏன்னா நாளைக்கு உடம்பு முடியாது, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் எல்லாம் பண்ணப்பறம் உடம்பு முடியாம வரக்கூடாதே, எல்லாம் ரெகுலர் செக்அப் எல்லாம் போயாச்சு. எல்லாம் பெர்ஃபெக்ட், எல்லாம் பேராமீட்டர் எல்லாம் பெர்ஃபெக்ட் அந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கு. எல்லாம் கரெக்ட் தான், மருந்து நீ கண்டினியூ பண்ண, எஸ் மருந்து சாப்பிடுறாரு, பட்டுன்னு போயாச்சு ஆளு. எப்படி இப்ப யாரை பிளேம் பண்ண முடியும், டாக்டர்ஸை பிளேம் பண்ண முடியுமா? ஒண்ணும் இல்ல, டாக்டர் அவன் படிச்ச படிப்புக்கு சொல்றான் நல்லாதான் இருக்கான், டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்தோம், எல்லாம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு. ஆனா போறதுக்கு வேலை வந்தா போகதான் வேணும், நம்ம மென்டலி பி ப்ரிப்பேர்ட் அப்படி. அப்புறம் என்னது, இந்த இடத்தை மரணமற்ற இடமாக மாற்றுவதற்கு அவங்க எல்லாம் பாக்குறாங்க, மருந்து எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி பாக்குறாங்க. பௌதிக விஞ்ஞானிகளும் அரசியல்வாதிகளும் முயல்கின்றனர். ஏனெனில் ஏன் அரசியல்வாதிகள் அவங்க என்ன பண்றாங்க, 10 வருஷ திட்டம், 20 வருஷ திட்டம் எல்லாம் போடுறாங்க. ஏன்னா அவங்க இருந்து பாக்குற போல, அவங்களே இன்னைக்கோ நாளைக்கும் இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து முயல்கிறார்கள். ஏனெனில் மரணமற்ற ஆன்மீக இயற்கையை பற்றிய தகவல் அவர்களிடம் இல்லை. ஆன்மீகத்துல படிக்கிறவங்களுக்கு தான் இதை பத்தி ஒரு நாலேஜ் இருக்கும். வேத சாஸ்திரங்களை பற்றி அவர்களது அறியாமையே இதற்கான காரணமாகும். அவை முதிர்ந்த தெய்வீக அனுபவத்தின் மூலமாக உறுதி செய்யப்பட்ட முழுமையான ஞானத்தினால் நிறைந்துள்ளன. இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியும், நம்ம இந்த தெய்வீக ஞானத்தை வளர்த்தும் போதுதான் நமக்கு இதை பத்தி உள்ள ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் நமக்கு புரிய வரும். அது வரைக்கும் நம்ம அறியாமையில தான் இருப்போம். உறுதி செய்யப்பட்ட முழுமையான ஞானத்தினால் நிறைந்துள்ளது. அப்புறம் என்னது, துரதிருஷ்டவசமாக வேதங்கள், புராணங்கள் மற்றும் இதர சாஸ்திரங்களிலிருந்து அறிவை பெறுவதில் நவீன மனிதன் வெறுப்புடையவனாக இருக்கிறான். இப்ப நம்ம இதுலயே பார்க்கலாம், 18 days கோர்ஸ் இந்த டைம் நல்ல அட்மிஷன். இப்ப எவ்வளவு பேர் L2 வரப்போறாங்கன்னா கொஸ்டின் எல்லாரும் எஸ்சி ஸ்டார்டிங்ல என்னது மனுஷியானாம் சஹசிரேஷு கஷ்டித் யததி சித்தையே. ஸ்டார்டிங்ல எவ்வளவு பேர் சேருவாங்க L2லயும், நம்ம கிளாஸ் எவ்வளவு பேர் இருந்தாங்க. அப்புறம் மெதுவா வழுக்கி விழுந்து போயிடுறாங்க. ஆனா யார் நிலைச்சு இருக்கிறவங்க இருந்துட்டே இருப்பாங்க. அவங்க லெவல் 3க்கும் போவா, லெவல் 4க்கும் போவா, திரும்பி அதே அவங்களே திரும்பி லெவல் 1 லெவல் 2 பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப நம்மளும் அந்த கூட்டத்துல இருக்கோம். அப்படியே நம்ம அதுலயே ஊறி போயாச்சு, வழுக்கி விழுறவங்க எல்லாம் வழியே போயாச்சு. திரும்பி அது ஆரம்பிக்கணும்னா கஷ்டம், நம்மளால முடியாதுன்னே தோல்வியா எடுத்துட்டு விடுவோம். அந்த மாதிரி தோல்வியா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அவங்க. சோ அதனாலதான் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, எப்பவுமே ஆல்வேஸ் கிளாஸ் அட்டன் பண்றது மாத்திரம் நிறுத்தவே கூடாது. நம்ம வேற என்னெல்லாம் தெரியறது இல்லை, எக்ஸாம் எழுத தெரியாது, ஸ்லோகா சொல்ல தெரியாது, ஒன்னும் தெரிய வேண்டாம். கிளாஸ் இது காதால கேட்க நமக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சோ அது வந்து நம்ம எப்பவுமே கிளாஸ் நமக்கு அட்டெண்டன்ஸ்க்கு வேண்டி நம்ம கேட்கல, நமக்கு வந்து அதுல ஒரு ருச்சி கண்டு போனோம்னா நம்ம வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டே இருக்கோம். அது லெவல் 1 இருக்கலாமே, லெவல் 1 திரும்பி கேட்கலாம். ஓகே, அவை முதிர்ந்த தெய்வீக அனுபவத்தின் மூலமாக தான் உறுதி செய்யப்பட்ட முழுமையான ஞானத்தினால் நிறைந்துள்ளது. துரதிருஷ்டவசமாக வேதங்கள், புராணங்கள் மற்றும் இதர சாஸ்திரங்களிலிருந்து அறிவை பெறுவதில் நவீன மனிதன் வெறுப்புடையவனாக இருக்கிறான். இதெல்லாம் வந்து அவுட்டேட்டட் அப்படின்னு நினைக்கிறோம். எஸ், இப்ப யார் படிக்கணும்? பத்மா மாதாஜிக்கு அப்புறம் ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிக்கல இல்லையா? படிங்க மாதாஜி. படிங்க. விஷ்ணு புராணத்திலிருந்து 6-7-61 பின்வரும் தகவலை பெறுகின்றோம். விஷ்ணு சக்தி பரா புரோக்தா சேக்தா ஸ்நான யா ததா பரா
அவித்யா கர்ம சம்ஞான்யா தருத்தீய சக்திர் இஷ்யதே द्वितीय शक्तिर इष्यते இஷ்யதே. முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணு பல்வேறு சக்திகளை பெற்றுள்ளார். அவை யார் உயர்ந்த சக்தி பரா என்றும் பரா யார் இல்ல மாதாஜி, அவை பரா அப்படின்னா என்னது, உயர்ந்த சக்தி என்றும், அபரா தாழ்ந்த சக்தி என்றும், அபரா தாழ்த்த சக்தி என்றும் அறிவிக்கப்படுகின்றன. ஜீவன்கள் உயர்ந்த சக்தியை சார்ந்தவர்கள். நம்மை தற்போது பந்தப்படுத்தியுள்ள ஜடசக்தியானது அவருடைய தாழ்ந்த சக்தியாகும். இந்த சக்தியின் மூலமாகவே பௌதிக படைப்பு சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. இதுவே எல்லா ஜீவன்களையும் அறியாமையில் அவித்யாவில் மறைத்து வைத்து பலநோக்கு செயல்களை செய்யும்படி தூண்டுகிறது. இருப்பினும் இந்த தாழ்ந்த ஜட சக்தியிலிருந்தும் ஜீவன்களிலிருந்தும் வேறுபட்டதான பகவானுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அந்த உயர்ந்த சக்தி பகவானுடைய நித்தியமான மரணமற்ற உலகத்தை உள்ளடக்கியதாகும். இது பகவத்கீதையில் 8.20 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணாஜி. இன்னும் கண்டினியூ தெரியல மாதாஜி ஸ்கிரீன்ல. நீங்க புக் வாங்குங்க மாதாஜி, லீலாவதி மாதாஜி புக் வாங்கிட்டாங்க, நீங்களும் அந்த மாதிரி புக் வாங்குங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிட்டீங்களா? என்ன பிரபுஜி படிட்டீங்களா? உங்களுக்கு சான்ஸ் அப்புறம் சரி படிக்கிறா, படிங்க படிங்க. பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ வியக்தோ வியக்தாத் சனாதனः யச சர்வேஷு பூதேஷு நசைஸ்து ந விநிஷ்யதி. சூரியன், சந்திரன், வெள்ளி உட்பட மேல்நிலை, கீழ்நிலை, நடுநிலை என எல்லா பௌதிக லோகங்களும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறி கிடக்கின்றன. இந்த லோகங்கள் யாவும் பிரம்மாவின் ஆயுள் வரை மட்டுமே நீடிக்கின்றன. சில கீழ்நிலை லோகங்களோ பிரம்மாவுடைய நாளின் இறுதியில் அழிக்கப்பட்டு அவருடைய மறுநாளில் மீண்டும் படைக்கப்படுகின்றன. மேல் உலகங்களில் காலம் வேறு விதமாக கணக்கிடப்படுகிறது. நம்முடைய கணக்கின்படி ஒரு வருடம் என்பது பல்வேறு மேல் உலகங்களில் ஒரு பகலையும் இரவையும் கொண்ட 24 மணி நேரத்திற்கு சமமானதாகும். பூமியின் 4 யுகங்கள் சத்திய, திரேத, துவாபர மற்றும் கலி மேல் உலக கணக்கின்படி அவர்களுக்கு 12,000 வருடங்கள் மட்டுமே நீடிக்கின்றன. அது போன்ற கால கணக்கின் 1000ஆல் பெருக்கினால் அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். பிரம்மாவின் இரவும் அதே கால அளவாகும். அத்தகு பகல்களும் இரவுகளும் மாதங்களாகவும் வருடங்களாகவும் ஒன்று சேர்க்கப்பட்டு அது போன்ற 100 வருடங்கள் பிரம்மா வாழ்கின்றார். பிரம்மனுடைய ஆயுளின் இறுதியில் மொத்த பிரபஞ்சம் தோற்றமும் அழிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இப்ப என்னது விஷ்ணு புராணத்துல இப்ப நம்ம என்ன இது கோட்டு கொடுத்தாலும் பிரபுபாத் என்ன பண்ணுவார், எங்கேயோ ரெஃபரன்ஸ் கொடுத்துதான் சொல்றாரு. நானே என்ன கண்டுபிடிச்சேன், நானே என்ன சொல்றேன், அந்த மாதிரி பண்ண மாட்டார். ஆச்சாரியா சொல்லியிருப்பா, அப்புறம் அதுலயும் என்னது அந்த ஆச்சாரியனும் ஏதோ ஒரு இதுல இந்த ஸ்கிரிப்சர்ல இருந்தா எடுத்திருப்பாங்க. ஆனா நம்மளோட எல்லா பர்பெக்ட்ல பார்த்தா இந்த மாதிரி இருக்கும், போட்டிருக்கும். சோ விஷ்ணு புராணத்துல இது கொடுத்திருக்கு. 6.7.21 என்ன கொடுத்திருக்கு, முழுமுதல் கடவுளான பகவான் விஷ்ணு பல்வேறு சக்திகளை பெற்றுள்ளார். அதுல என்னெல்லாம் சக்தி, பராசக்தி. நல்ல வந்து நம்ம இது படிச்சோம் இல்ல, நம்ம இதுக்கு முன்னாடி ஏதோ இதை படிச்சோம். நம்ம பராசக்தி உயர்ந்த சக்தி. உயிர்வாயு எல்லாமே அந்த பராசக்தியில தான் வருது. நம்ம எல்லாருமே நாம ஹியூமன் பீயிங்ஸ் மாத்திரம் இல்லை, எல்லா உயிர்வாழிகளும் எறும்புல இருந்து யானை வர நம்ம எல்லாருமே. அண்ட் அப்பராசக்தி ஜடசக்தி, இந்த வெளியில இது இருக்கு இல்லையா, என்ன இயற்கை எல்லாம் என்னது அப்பராசக்தி இல்ல, தாழ்ந்த சக்தி. தாழ்ந்தன்னு நம்மள மாதிரி உயர்ந்த சக்தியில அதை கொஞ்சம் ஒரு இது கம்மியா இருக்கு என்றும் அறியப்படுகின்றன. ஆனாலும் என்னது, நம்ம அந்த தாழ்ந்த சக்தியை சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நல்ல பராசக்தி தான், ஆனா நமக்கு மூச்சு காற்றுக்கு என்ன பண்றோம், வெளியில அப்பராசக்தியில இருக்கிற அந்த காற்றை தான் சுவாசிக்கிறோம். நம்ம வந்து அவங்களை வந்து நல்லா யூஸ் பண்றோம். அப்பராசக்தியால கிரியேட் பண்ணது அந்த இயற்கையை வந்து நல்லா யூஸ் பண்றோம். ஜீவன்கள் உயர்ந்த சக்தியை சார்ந்தவர்கள். நம்மை தற்போது பந்தப்படுத்தியுள்ள ஜடசக்தி வந்து நம்மளை பந்தப்படுத்தி வைக்கிறது, அவருடைய தாய்ந்த சக்தியாகும். இந்த சக்தியின் மூலமாகவே பௌதிக படைப்பு சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. அப்ப இதனால் இந்த மாதிரி சக்தியாலதான் வந்து எல்லாம் பௌதிகம்
எல்லாமே கிரியேட் ஆகப்பட்டிருக்கு. இதுவே எல்லா ஜீவன்களையும் அறியாமை அவித்யாவில் மறைத்து வைத்து பல நோக்கு செயல்களை செய்யும்படி தூண்டுகிறது. அப்ப என்னது, பகவான் நமக்குதான் எல்லாம் கிடைக்கிறது, ஃப்ரீயா எல்லாம் கிடைக்கிறது. ஐ எம் டிபெண்டிங் ஆன் இட். காற்று வருது, தண்ணி கிடைக்கிறது. அப்ப என்னது, பகவானை பத்தி உள்ள அறிவு இல்லாம நம்ம அப்படியே மூடப்பட்டு என்னது மறைத்து நம்ம அந்த வாழ்ந்துட்டு இருக்கோம். அவித்யால இருக்கோம். நம்ம என்ன வித்யானா என்னது, ஆக்சுவல் நாலேஜ் இல்லாம ஒரு இதுல இருக்கும். எல்லாம் ஈஸியா கிடைக்கும் போது ஒரு வேல்யூ கிடைக்காது இல்லையா? அந்த மாதிரி ஜீவன்களை எல்லாம் வந்து அறியாமையில வந்து தள்ளுறது இந்த அப்பராசக்தி மறைத்து வைத்து பல நோக்கு செயல்களை செய்யும்படி தூண்டுகிறது. அப்ப எதை பண்ணினா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? பல நோக்கு செயல்களை நம்ம பண்றோம். அதுல என்ன ஆகும்? பல நோக்கு செயல்கள்ல திரும்பி நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். திரும்பி திரும்பி பிறப்பு இறப்பு என்னது அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல நம்ம பிறந்து வந்துட்டு இருக்கோம். இருப்பினும் இந்த தாழ்ந்த ஜட சக்தியிலிருந்தும் ஜீவன்களிடமிருந்தும் வேறுபட்டதான வேற என்னதுக்கு, இந்த ரெண்டு சக்திக்கும் அப்பாற்பட்ட என்ன இருக்கு? பகவானுடைய ஒரு உலகம் இருக்கு. வேறுபட்டதான பகவானுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அங்க போறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இங்கேயே இருக்கோம், இங்கேயே வந்து மெஷின் கிரைண்டிங் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்க கூடாது. இது நல்லா புரிஞ்சுக்க. எப்படி புரிஞ்சுக்கலாம்? திரும்பி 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 பகவத்கீதா மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஹையர் கிளாஸ் போயிட்டே இருக்கும்போது எல்லாம் எவ்ரிதிங் வில் பி பேஸ்ட் ஆன் பகவத்கீதா தான் இருக்கும். ஏன்னா பகவத்கீதா வந்து எல்லா இதோட சாரம் தான் இல்லையா? எல்லா ஸ்கிரிப்சர்ஸோட சாரம், எல்லா உபநிஷத்தோட சாரம். அதுலயே நம்ம படிச்சுட்டோம். அதனால நம்ம இப்ப நான் இன்னொரு நினைப்போம், நம்ம தான் பகவத்கீதால படிச்சுட்டோமே. ஆக்சுவலி இங்கே இருந்து எடுத்துதான் பகவத்கீதாலே போட்டிருக்காங்க. அப்ப சாரத்தை நம்ம படிச்சுட்டோம். நல்லா அது படிச்சுட்டோம்னா என்ன ஆகும்? இது படிக்கும் போது இது நம்ம பகவத்கீதா படிச்சு இப்ப ஜரா இப்ப மாதா சொன்ன போல துக்க தோஷான தர்ஷனம், பிறப்பு இறப்பு முதிர்ச்சி நோய் இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் வரும், அது தெரிந்து நம்ம வந்து வாழணும் அப்படின்னு எங்க படிச்சோம்? நம்ம பகவத்கீதால படிச்சுட்டோம். ஆனா இங்க இருந்து எடுத்ததுதான். சோ அது வந்து இது என்னது, அவித்யாவில் மறைத்து வைத்து பல நோக்கு செயல்களை செய்யும்படி தூண்டுகிறது. இருப்பினும் இந்த தாழ்ந்த ஜட சக்தியிலிருந்தும் ஜீவன்களிடம் நம்மளபடி உயர்ந்த சக்திகளிடமிருந்தும் வேறுபட்ட ஒரு பகவானுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அந்த உயர்ந்த சக்தி பகவானுடைய நித்தியமான, அது வந்து பெர்மனன்ட் ஹவுஸ். அங்க என்ன வந்திருக்கோம், நம்ம பெர்மனன்ட் இடம் இருக்கு, மரணமற்ற. அங்க வந்து அழிவே கிடையாது. இப்போ நித்தியமா இருக்கிற உலகம், அங்க அழிவு எல்லாம் பிரளயம் வந்து எல்லா உலகம் அழியப்படும் போது அது அழியாது, மரணமற்ற உலகத்தை உள்ளடக்கியதாகும். இது பகவத்கீதையில் 8.20 உறுதி செய்யப்பட்டுள்ளது. என்னெல்லாம்? சூரியன், சந்திரன், வெள்ளி உட்பட எல்லா மேல்நிலை, கீழ்நிலை, நடுநிலை என எல்லா பௌதிக லோகங்களும் பிரபஞ்சம் முழுவதும் சிதறி கிடக்கின்றன. ஆனா எல்லாம் என்னது, எல்லாம் டெம்பரரி தான். இந்த லோகங்கள் யாவும் பிரம்மாவின் ஆயுள் வரை மட்டுமே நீடிக்கின்றன. பிரம்மாவோட 100 வயசு வாழ்வர். அந்த 100 வயசு அவரோட ஆயிடுத்துனா இப்ப இன்னும் ஜாஸ்தி ஆகல. அவர் 50 வயசா முடிஞ்சு 51 தான் நடக்கிறது. இன்னும் 50% தாண்டணும். ஆனா இப்பவே நமக்கு வந்து பொறுக்க மாட்டேங்கிறது. அவ்வளவு அட்டுழியம். நினைச்சா ஒரு வியாதி, என்னெல்லாம் தொற்று நோய் அது இதுன்னு வருது. அப்போ அவரோட 100 வயசு வாழும்போது எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து ரொம்பவே மோசமான இதாயிடும். அப்ப இதெல்லாம் எப்போ பிரம்மாவின் நாள் வரைதான் இதெல்லாமே இருக்கும். சில கீழ்நிலை லோகங்களோ பிரம்மாவினுடைய நாளின் இறுதியில் அழிக்கப்பட்டு அவரோட டே அண்ட் நைட் அந்த டைம்ல அதுவும் நம்ம பார்த்தோம். எத்தனை கால்குலேஷன் 4th சாப்டர்ல வந்ததே. 1000 வந்து சதுர்யுகம், 4 யுகங்கள் என்னெல்லாம், சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதோட சுழற்சி 1000 சுழற்சி ஆச்சுன்னா அவருடைய ஒரு நாள். அந்த மாதிரி அவரோட வந்து இன்னும் ஒரு பகல் நேரம், திரும்பி இரவு நேரம், திரும்பி ஒரு 1000 சுழற்சி. அப்போ 2000 சுழற்சி வேணா அவருடைய ஒரு நாள். அந்த மாதிரி கணக்கு. அதெல்லாம் நம்ம 4th சாப்டர் ஆஃப் பகவத்கீதா பார்த்துட்டோம். ஓகே, இப்ப என்ன கொடுத்துருக்கு? நாளின் இறுதியில் இங்கேன்னு படிக்கணும். சில கீழ்நிலை லோகங்களோ பிரம்மாவினுடைய நாளின் இறுதியில் அழிக்கப்படுறது. அவரோட நாள் 1 டே அதான இந்த 2000 சதுர்யுகத்துல அதெல்லாம் அழிந்துவிடும். மேலுலகங்களில் காலம் வேறு விதமாக கணக்கிடப்படுகிறது. கீழுள்ளதெல்லாம் அந்த மாதிரி அழியும், மேலுலகங்களுக்கு கணக்கு வேற. நம்முடைய கணக்கின்படி ஒரு வருடம் என்பது பல்வேறு மேலுலகங்களின் ஒரு பகலையும் இரவையும் கொண்டு 24 மணி நேரம் சமமானதாகும். இப்ப நம்மளோட எப்படின்னா, தேவர்களுக்கு காலை நேரம் இப்பதான் மார்கழி மாசம், தை மாசம் எல்லாம் அவங்களுக்கு கால நேரம் வந்தாச்சு. அவங்களோட 1 டேனா நம்மளுக்கு இங்க வந்து 1 இயர் ஆகும். அவருக்கு வந்து அதே போல அந்த கணக்கு. சோ இந்த மாதிரி மேல வந்து லாங் பீரியட் இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி, கீழ் உள்ளவங்களுக்கு ஷார்ட்டா வரும். சோ இரவையும் கொண்டு 24 மணி நேரத்துக்கு சமமானதாம். பூமி 4 யுகங்கள் சத்யா, திரேதா, துவாபர மற்றும் கலி மேலுலக கால கணக்கின்படி அவர்களுக்கு 12,000 வருடங்கள் மட்டுமே நீடிக்கின்றன. இங்க நமக்கு இவ்வளவு சத்தியயுகம், திரேதா யுகம் எல்லாமே சேர்த்து எவ்வளவு சம் கால்குலேஷன் வருது. ஆனா மேல் கணக்குல பார்த்து அவங்களோட கணக்குப்படி ஒன்லி 12,000 இயர்ஸ்.
மட்டுமே நீடிக்கின்றன. அது போன்ற காலக்கணக்கினை 1000ஆல் பெருக்கினால் அது பிரம்மாவின் ஒரு பகலாகும். இப்ப யாரு கணக்கு முடிவு பண்ணுங்க. பிரம்மாவின் அதே இரவும் அதே போல அதே கால அளவு. நம்ம சீதா நம்ம என்ன சொல்லிடுறோம், 1000 இது சத்துரியம் 1000 சத்துரியுகம் நம்மளோட இதுல இதாகும். அவருடைய ஒரு பகல் 1000 சத்துரியம் என்னது ஒரு சுழற்சி அப்படி வந்ததுன்னா அது இரவு, அப்படி அவருடைய ஒரு நாள். அந்த மாதிரி இது போன்று 100 வருடங்கள் பிரம்மா வாழ்கின்றார். பிரம்மாவினுடைய ஆயுளின் இறுதியில் மொத்த பிரபஞ்ச தோற்றமும் அழிக்கவில்லை. அப்ப அது மகா பிரளயம். அப்ப மகா பிரளயம் வரும். அதுக்கு முன்னாடி இப்ப நிறைய டிவாஸ்டேஷன்லாம் நம்ம பாக்குறோமே, அதுவும் ரொம்ப சாம்பிள் தான். அதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. இப்போ இந்த ஹாலிவுட்ல எல்லாம் நெருப்பு பத்திண்டு எரிஞ்சுட்டே இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி வரும். எஸ், இப்ப யார் படிக்கணும்? இந்த மாதாஜி. சூரியன் சந்திரன் போன்ற சூரியன் சந்திரன் போன்ற உயர் லோகங்களில் வசிப்பவர்கள், மத்திய லோகமான இந்த பூலோகத்தில் வசிப்பவர்கள், கீழ்நிலை லோகங்களில் வசிப்பவர்கள் என அனைவரும் பிரம்மாவின் இரவு நேரத்தில் ஏற்படும் பிரளய நீரில் ஐக்கியமாகி விடுகின்றனர். இத்தருணத்தில் எந்த ஒரு உயிரினமும் தனது தோற்றத்தை வெளிப்படுத்துவதில்லை. அவை ஆன்மீகமாக தொடர்ந்து வாழ்கின்றன. என்ற போதிலும் இந்த தோன்றாத நிலையானது அவ்யக்த என்று அறியப்படுகின்றது. மேலும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பிரம்மாவினுடைய ஆயுளின் இறுதியில் அழிக்கப்படும் போது அதுவும் அவ்யக்த நிலை எனப்படுகின்றது. ஆனால் இந்த 2 அவ்யக்த நிலைகளுக்கு அப்பால் மற்றொரு அவ்யக்த நிலையும் உள்ளது. அதுவே ஆன்மீக சூழ்நிலை அல்லது ஆன்மீக இயற்கை எனப்படுகின்றது. அந்த சூழ்நிலையில் எண்ணிலடங்காத ஆன்மீக லோகங்கள் இருக்கின்றன. இவை நித்தியமாக நிலைத்திருப்பவை. பிரம்மாவினுடைய ஆயுளின் இறுதியில் இந்த பௌதிக பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய எல்லா உலகங்களும் அழிவுறும் போதிலும் அவை நீடித்து நிலைக்கின்றன. ஒரு பிரம்மாவினுடைய அதிகார எல்லைக்குள் பல்வேறு பௌதிக பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. அவரை போன்ற பல்வேறு பிரம்மாக்களின் அதிகார எல்லைக்கு உட்பட்ட இந்த மாபெரும் பிரபஞ்ச தோற்றமானது பகவானுடைய சக்தியின் கால்பகுதி மட்டுமே, ஏகபாத் விபூதி. இது பகவானுடைய கீழ்நிலை சக்தியாகும். பிரம்மாவினுடைய எல்லைக்கு அப்பால் திரிபாத் விபூதி, பகவானுடைய முக்கால் பகுதி சக்தி எனப்படும் ஆன்மீக இயற்கை உள்ளது. இதுவே பராபிரக்தி எனப்படும் உயர்ந்த சக்தியாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்னது, இப்போ புது டாபிக், நம்ம இது வரைக்கும் படிச்சது இல்லை இல்லையா? அந்த இது நம்ம படிக்கிறோம். கால் இப்ப என்ன பாக்குறோம், அதெல்லாம் கால் தான். திருப்பாத அது இன்னும் இருக்கு. 3/4 ஆபீசர் குளோரியஸ் இது இன்னும் இருக்கு, பார்க்கலாம். சூரியன் சந்திரன் போன்ற உயர் லோகங்களில் வசிப்பவர்கள், மத்திய லோகமான இந்த பூலோகத்தில் வசிப்பவர்கள், மேல அந்த சூரியன் சந்திரன் இருக்கிற அந்த மேல் உலகத்துல வசிப்பவர்கள், நம்மள மாதிரி இதுல என்னது மத்திய லோகத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியன் சந்திரன்லயும் உயிர் வாழி இருக்குன்னு அர்த்தம். மனிதர்கள்லாம் தான் வாழ முடியாது. ஆனா அங்க இருக்கிற ஏதோ ஒரு உயிர் வாழி வாழ்ந்துதான் இருக்கும். அதனாலதான் லாஸ்ட் டைம் சொன்னேன் இல்லையா, போலார் நார்த் போல் சவுத் போல்ல அங்க ரொம்ப கோல்டா இருக்கும். நம்மளால தான் வாழ முடியாது. ஆனா அங்கேயும் ஏதோ கிருமியோ ஏதோ அனிமலோ அங்கேயும் சர்வைவிங் தான். அதே போல பாலைவனம் ரொம்ப சுடும், நமக்கு சுடும். ஆனா அது போல ஒரு உயிர் வாழி இருக்கு. கேமல்ஸ், கொட்டகம், இந்த மாதிரி எல்லாம் அங்கேயும் ஏதோ உயிர் வாழி இருக்கும். அதே போல சூரியன்ல கூட உயிர் வாழி இருக்கு சொல்றாங்க. எல்லாம் புசிஞ்சு போயிடுவேன் இல்ல, அதெல்லாம் தாங்கக்கூடிய ஏதோ ஒரு உயிர் வாழி அங்கேயும் இருக்கும். சோ சூரியன் சந்திரன் போன்ற உயர் லோகங்களில் வசிப்பவர்கள், மத்திய லோகமான இந்த மாதிரி நம்ம பூமியில வசிப்பவர்கள், இந்த பூலோகத்தில் வசிப்பவர்கள், கீழ்நிலை லோகங்களில் வசிப்பவர்கள் எல்லாம் என்ன அனைவருமே பிரம்மாவின் இரவு நேரத்தில் ஏற்படும் பிரளய நீரில் ஐக்கியமாகி விடுகின்றனர். அப்ப என்னாகும்? அது ஐக்கியம்னாக்க அழிஞ்சு போக மாட்டாங்க. எல்லாமே அவ்வியக்த, இப்பெல்லாம் வியக்தப்பட்டு நம்ம எல்லாம் ஒரு உருவம் பட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாம் அவ்வியக்த நிலையில போய் பகவான் இடத்துல இதாயிடும். அப்புறம் திரும்பி அவர் மூச்சு விட்டு இந்த இது பண்ணும்போது, அப்ப அந்த மூச்சு போயிட்டு போகும் போது பிரம்மாவுடைய ஒரு இரவு பகல் வரும்போது நம்ம பார்ஷியல் டிவாஸ்டேஷன் ஆகும். பிரளய நீரில் ஐக்கியமாகி விடுகின்றன. அத்தருணத்தில் எந்த ஒரு உயிரினமும் தனது தோற்றத்தை வெளிப்படுத்துவதில்லை. எப்படின்னா என்ன அர்த்தம்? வெளிப்படாத தோற்றத்தோடு அப்படின்னா எல்லா அவ்வியக்த நிலையில போயிடும். அவை ஆன்மீகமான தொடர்ந்து வாழ்கின்றன என்ற போதிலும் இந்த தோன்றாத நிலையானது அவ்வியக்தா என்று, வியக்தம்னா என்னது? கண்ணுக்கு புலப்படுறது, அவ்வியக்தன புலப்படாதது என்று அறியப்படுகிறது. மேலும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பிரம்மாவினுடைய ஆயுளின் இறுதியில் என்னது, அவருக்கு 100 வயது ஆகும்போது இந்த அவ்வியக்தம் இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆயுளின் இறுதியில் அழிக்கப்படும் போது அதுவும் அவ்வியக்த நிலை எனப்படுகிறோம். அதுவும் அவ்வியக்தம். என்ன பகவானுடைய பார்த்தேன், அவர் இப்படி போயிட்டு நம்ம நமக்கெல்லாம் டெத்தே கிடையாது. அப்போ என்னது அவ்வியக்த நிலையில போயிடும். அப்புறம் திரும்பி கிரியேட் ஆகும்போது எல்லாம் வியக்த நிலையில வரும்.
அழிக்கப்படும் போது அதுவும் அவ்வியக்த நிலை எனப்படுகிறது. ஆனால் இந்த இரண்டு அவ்வியக்த நிலைகளுக்கும் அப்பால் மற்றொரு அவ்வியக்த நிலையும் உள்ளது. அதுவே ஆன்மீக சூழ்நிலை அல்லது ஆன்மீக இயற்கை எனப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் எண்ணிலடங்காத ஆன்மீக லோகங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் என்னது? இவை நித்தியமாக நிலைத்திருப்பவை. பிரம்மாவினுடைய ஆயுளின் இறுதியில் இந்த பௌதிக பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய எல்லா உலகங்களும் அழிவுறும் போது போதிலும் அவை நீடித்து. ஏன்னா இது ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல இருக்கிறதெல்லாம் இருக்கும். பிரம்மாவுடைய என்னது ஒரு நாள் முடியறது அந்த மாதிரி இருக்கும்போதும் அந்த உலகங்கள்லாம் நீடித்து நிலைக்கின்றன. ஒரு பிரம்மாவினுடைய அதிகார எல்லைக்குள் பல்வேறு பௌதிக பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. அண்டம், நிறைய அண்டங்கள்லாம் இருக்கு. சோ அந்த அது பிரம்மாவுடைய அந்த அந்த ஒரு பெரிஃபரல்ல அந்த இது இருக்கும். நிறைய அண்டங்கள்னு. அப்ப அது அதிகார எல்லைக்குள் பல்வேறு பௌதிக பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. அவரை போன்று பல்வேறு பிரம்மாக்களும் அதிகார எல்லைக்குள் உட்பட்ட இந்த மாபெரும் பிரபஞ்ச தோற்றமானது பகவானுடைய சக்தியின் கால் பகுதி மட்டும். இப்போ பகவான் இவ்வளவு சக்தியில இது பிரம்மா இருக்கிற அந்த என்னது அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கிற அந்த உலகம் எல்லாம் இருக்கே, அதெல்லாம் 1/4 தான். இன்னும் 3/4 இருக்கு. இது ஏக்கப்பாது. இதுக்கு என்ன சொல்றாங்க? ஏக்கப்பாது விபூதி. 1/4 ஆஃப் ஹிஸ் எனர்ஜி தான் நம்ம இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். இவ்வளவு அண்டங்கள் இருக்கிறதும் என்னது பகவானுடைய 1/4 தான் அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் இன்னும் 3/4 இன்னும் வேற இடத்துல இருக்கு. இது பகவானுடைய கீழ்நிலை சக்தியாகும். அப்புறம் பிரம்மாவினுடைய எல்லைக்கு அப்பால் வேற ஒண்ணு உலகம் இருக்கு. அது என்னது? திரிபாத விபூதி. பகவானுடைய இது அவருடைய எனர்ஜி என்னது? இன்னும் த்ரீ டைம்ஸ் ஆஃப் த இங்க இப்ப இருக்கிறது அது 1/4. இன்னும் இது போல 3/4 அது வேற இருக்கு. இவருடைய பெரிஃபரல் ஏரியாக்கும் வெளியில, பிரம்மாவுடைய ஏரியாக்கும் வெளியில, எல்லைக்கு அப்பால் திரிபாத விபூதி, தட் இஸ் பகவானுடைய 3/4 பகுதி சக்தி எனப்படும் ஆன்மீக இயற்கை உள்ளது. அது இதை விட பெரிய ஒரு இடம். இதுவே பரா பிரகிருதி எனப்படும் உயர்ந்த சக்தியாகும். கொஞ்சம் ஒரு டெக்னிக்கலா இருக்கும். எஸ், இது இவங்க படிக்கணும் நினைக்கிறேன். ஸ்ரீதேவி மாதாஜி வந்துட்டேலா? வந்துட்டேன் இருக்கே மாதாஜி. நெட்டு போயிட்டு வருது. அதான் பாத்துங்க. இப்ப நெட் இருக்கு, படிச்சிடுவோம். ஆமா மாதாஜி. அந்த ஆன்மீக இயற்கையினுள் வசிக்கக்கூடிய முதன்மையான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே. பகவத்கீதையில் 8.22 உறுதி செய்யப்பட்டுள்ளபடி களங்கமற்ற பக்தி தூண்டினால் மட்டுமே அவரை அணுக முடியும். ஞானம், யோகம் அல்லது கர்ம வழிமுறைகளின் மூலமாக அவரை அணுக முடியாது. பலனை எதிர்பார்த்து செயல்படும் கர்மிகள் தங்களை சூரியன், சந்திரன் உள்ளிட்ட சொர்க்கலோகங்களுக்கு உயர்த்தி கொள்கின்றனர். ஞானிகளாலும் யோகிகளாலும் அதை காட்டிலும் உயர்ந்த லோகமான மகரலோகம், தவலோகம் மற்றும் பிரம்மலோகத்தை அடைய முடியும். பக்தி தொண்டின் மூலமாக அதிக தகுதியினை பெறும்போது அவர்களால் ஆன்மீக இயற்கையினுள் நுழைய முடியும். தகுதிக்கு ஏற்ப அவர்கள் ஆன்மீகவானின் பிரகாசமான ஜோதியினை அடையலாம், பிரம்மனை அடையலாம் அல்லது வைகுண்ட லோகங்களை அடையலாம். அதே சமயத்தில் பக்தி தொண்டில் பயிற்சி பெறாமல் ஆன்மீக வைகுண்ட லோகங்களினுள் எவராலும் நுழைய முடியாது என்பது உறுதி. அடுத்தது படிக்கிறா? ரொம்ப பெருசா இருக்கு. சரி, ஒரே ஒரு நிமிஷம் படிச்சிருக்கோம். பிரம்மாவிலிருந்து எறும்பு வரை பௌதீக லோகங்களில் உள்ள ஒவ்வொருவரும் ஜட இயற்கையை அடக்கி ஆள முயல்கின்றனர். இதுவே பௌதீக நோயாகும். இந்த பௌதீக நோய் எதுவரை தொடர்கிறதோ அதுவரை உடல் மாற்றம் என்னும் வழிமுறையை ஜீவன் தொடர்ந்தாக வேண்டும். அவன் மனிதனாக, தேவனாக, விலங்காக என எப்படி வேண்டுமானாலும் பிறவி எடுக்கலாம். இறுதியில் அவன் பிரம்மாவினுடைய இரவில் ஏற்படக்கூடிய பிரளயம், பிரம்மாவினுடைய ஆயுள் இறுதியில் ஏற்படக்கூடிய பிரளயம் என 2 பிரளய காலத்திலும் ஏற்படக்கூடிய அவ்வியக்த நிலையினை அனுபவித்தாக வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பினையும் அதனோடு வரக்கூடிய முதுமை மற்றும் நோயின்களையும் முற்றிலுமாக நிறுத்திவிட விரும்பினால் ஆன்மீக லோகங்களில் நுழைவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். அந்த ஆன்மீக உலகில் பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது முக்கிய விரிவுகளான நாராயண ரூபங்களில் சங்கத்தில் நம்மால் நிம்மதியாக வாழ முடியும். அந்த எண்ணிலடங்காத லோகங்களில் பகவான் கிருஷ்ணர் அல்லது அவருடைய முக்கிய பிரிவுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இந்த உண்மை ஸ்ருதி மந்திரங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏகோ வஷி
சர்வக கிருஷ்ண ஈட்யக ஏகோபி சன் பகுதாயோ வபாதி. கோபால தாபனி உபனிஷத் 1.21. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ என்னது இப்ப இது வரைக்கும் என்ன படிச்சோம்னாக்கா, பிரளயம் ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும். எப்போ இவருடைய ஒரு நாள் முடியும் போதும், இரவு வரும் இல்லையா, பிரம்மாவோட இரவு வரும்போதும் அந்த மாதிரி ஒரு பிரளயம் ஏற்படும். அது அப்போ ஒரு அவ்வியக்த நிலையில நம்ம போய் விடுவோம். இப்போ வியக்த நிலையில இருக்கும், அந்த டைம்ல அவ்வியக்த நிலை. அப்புறம் அவரோட 100 வயது ஆகும் போது ஒரு பிரளயம் வரும். அந்த டைம்ல நம்ம என்னது, அப்போ அவ்வியக்த நிலையில போய் விடுவோம். சோ அந்த ஆன்மீக இயற்கை அப்புறம் வேற ஒரு இது என்னது, அப்பார்ட் ஃப்ரம் தீஸ் உலகம், இந்த உலகத்துக்கு தவிர வேற என்ன இருக்கு, திருப்பாத பகவானுடைய சக்தி வாய்ந்த அந்த உலகம் ஒண்ணு இருக்கே. இது only 1/4 ஆஃப் ஹிஸ் கிரியேஷன் தான். இது வந்து ஏகபாத கிரியேஷன். இது ஒண்ணு 1/4. இது எல்லாமே நம்ம சொல்றது எல்லாமே 1/4 தான். இதை விட ட்ரிபிள் டைம்ஸ் பெருசு ஆன்மீக உலகம் இருக்கு. அங்க வந்து வசிக்கக்கூடிய முதன்மையான பரமபுருஷ பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே. பகவத்கீதை 8.22 உறுதி செய்யப்பட்டுள்ளபடி களங்கமற்ற எப்படி அங்க போக முடியும், களங்கமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே அவரை அணுக முடியும். அப்புறம் நிறைய இதெல்லாம் சொல்றார் அவர்கள். இது பகவத்கீதை நிறைய ஸ்லோகாஸா சொல்றது, இந்த மாதிரி உள்ளவன் கண்டிப்பா என்னிடத்தில் வருவான் அப்படின்னு சொல்றாரு. சோ களங்கமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே அவரை அணுக முடியும். அது இல்லாம பக்தி இல்லாம வெறும் ஞானத்தை வளர்த்துனேன், எனக்கு எல்லா ஸ்லோகா தெரியும், நான் எல்லா கிளாஸ் போறேன், நல்லா ஸ்லோகா டக்கா டக்கா சொல்லுவேன், பார்க்காம கூட சொல்லுவேன், நல்ல ஞானத்தை வளர்த்துட்டேன், போக முடியுமா? முடியாது. இல்ல யோகா தெரியும், காலை தூக்கினேன், கை தூக்கினேன், நல்லா மூச்சு பயிற்சி பண்ணேன், உஷா கிளாஸ்ல உட்காந்து நல்ல முதுகெலும்பெல்லாம் அப்படி வச்சு 6th சாப்டர் பகவத்கீதை அதெல்லாம் பண்ணேன், அப்ப போக முடியுமா? இல்லை. இல்ல கர்மானா என்னது, எல்லாம் பகவானுக்கு தொண்டு படுகிறான், ஆனா மனசுல ஒரு பக்தி கிடையாது. அந்த மாதிரி பண்ணாலும் போக முடியுமா? அப்படி பண்ணாலும் வந்து அவரை அணுக முடியாது. இந்த மாதிரி பண்ணா அணுக முடியாது. எப்போ அணுக முடியும்? பக்தியோட இருந்தாதான் அணுக முடியும். பலனை எதிர்பார்த்து செயல்படும் கர்மிகள் தங்களை சூரியன், சந்திரன் உள்ளிட்ட சர்வலோகங்களுக்கு உயர்த்தி கொள்கிறார். ஆனா இதான் பயன் எதிர்பார்த்துன்னு என்ன பண்றோம் வந்து எது வரைக்கும் போக முடியும்? சூரியன், சந்திரன் அந்த உலகம் வரைக்கும் தான் போக முடியும், அதுக்கு மேல எல்லாம் போக முடியாது. ஞானிகள் அவங்களும் என்ன பண்றாங்க, அதை விட வேணா கொஞ்சம் முன்னாடி போகலாம். கர்மிகள் கொஞ்சம் அது வரைக்கும் போவாங்க, ஞானி யோகிகள் இன்னும் அதை விட தாண்டி கொஞ்சம் போவாலே தவிர பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு இட்ஸ் வெரி ஃபார். சோ ஞானிகளாலும் யோகிகளும் அதை காட்டிலும் உயர்ந்த லோகங்களான மகர லோகம், தப்பலோகம், இந்த மாதிரி தபஸ் வரைக்கும் என்னது பிரம்மா இருக்கிற உலகம் வரைக்கும் போக முடியும். அதை காட்டிலும் உயர்ந்த லோகங்களான மகரலோகம், தப்பலோகம் மற்றும் பிரம்மலோகத்தை அடைய முடியும். பக்தி தொண்டின் மூலமாக அதிக தகுதியினை பெறும்போது அவர்கள் என்ன பண்ணலாம், அவர்களால் ஆன்மீக இயற்கையினுள் நுழைய முடியும். அப்பதான் இந்த அண்டங்களை எல்லாம் தாண்டி அவனுக்கு வந்து இன்னும் மேல போக முடியும். தகுதிக்கு ஏற்ப அவர்கள் ஆன்மீக வானில் பிரகாசமான ஜோதியினை, பிரம்மனை அடையலாம். அது பிரம்மன்ங்கிறது என்னது, பகவானுடைய ஒரு ஃபர்ஸ்ட் நிலைதான். அவரை அரூபமாக பார்க்கிற அந்த நிலைதான். அல்லது வைகுண்ட லோகங்களே அடையலாம். வைகுண்ட லோகம் என்ன இருக்கு, நாராயணர் நிறைய 400 ஃபார்ம்ல நிறைய பார்க்கலாம். அதே சமயத்தில் பக்தி தொண்டில் பயிற்சி பெறாமல் ஆன்மீக வைகுண்ட லோகங்களிலும் எவராலும் நுழைய முடியாது என்பது உறுதி. பக்தி இல்லாம அந்த வைகுண்ட லோகங்களுக்கு போக முடியாது. பிரம்மாவிலிருந்து எறும்பு வரை பௌதிக லோகங்களில் உள்ள ஒவ்வொருவரும் ஜட இயற்கை அடக்கியால முயல்கின்றனர். இங்க நம்ம எல்லாருமே அப்படித்தானே, இட் இஸ் மைண்ட் அப்படின்னு தானே பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே என்னுடையது அப்படின்னு. அது என்னது, அடக்கியாளர் தான். நம்ம வந்து நம்ம வந்து நம்மளோட சுப்ரீமசி வந்து இன்னொரு இதுல காட்டுறோம், இது என்னுடையது அப்படின்னு. இது எறும்புலேருந்து பிரம்மாவிலிருந்து எறும்பு வரை பௌதிக லோகங்களில் உள்ள ஒவ்வொருவரும் ஜட இருக்கையை அடக்கியாள முயல்கின்றனர். இதுவே பௌதிக நோயாகும். அப்ப என்னது, இந்த பௌதிக நோய் எதுவரை தொடர்கிறதோ அதுவரை உடல் மாற்றம் என்னும் வழிமுறையை ஜீவன் தொடர்ந்தாக வேண்டும். அதான் டிசைர் ட்ரீ. நீ 15 சாப்டர் யாரெல்லாம் வந்து லெவல் 1 படிச்சீங்களோ அவங்களுக்கு தெரிய வரும். டிசைர் ட்ரீ அது எப்படி அறுக்கணும், இந்த மாதிரி ஒரு டிசைர் இருக்கிறதுனால திரும்பி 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 பிறக்கணும். அது எப்படி அறுக்கணும்னாக்கா பற்றின்மை. இதுல பற்றின்மை, பௌதிக சம்பந்தம் இல்லாம அதுல பற்றின்மை அண்ட் சரணாகதி. பகவான் எடுத்து சரணாகதி பண்ணும்போதுதான் இது இந்த நமக்கு இந்த ஆசைகள், பௌதிக விஷயத்துல ஆசைகள் கம்மியாகும் போது நமக்கு வந்து மேல வந்து பகவானுடைய உலகத்துக்கு போகலாம். சோ இது வந்து இங்க இது தொடர்ந்து வர்றது வரைக்கும் நம்ம இந்த என்னது பௌதிக இதுல வந்து நம்ம ஆசைகள் வைக்கிறது வரைக்கும் என்னது திரும்பி திரும்பி பிறப்போம், திரும்பி திரும்பி வளர்ந்து திரும்பி திரும்பி இறப்போம், அந்த மாதிரி. சோ இது எதுவரை தொடர்கிறதோ அதுவரை உடல் மாற்றம் என்னும் வழிமுறையை ஜீவன் தொடர்ந்தாக தான் வேணும். அவன் மனிதனாக தேவனாக விலங்காக என எப்படி வேண்டுமானாலும் பிறவி எடுக்கலாம். குட்டி குட்டி ட்ரெஸ் பண்ணேன்னா மரமாகவும் போகலாம், எல்லாம் கண்டதையும் சாப்பிடணும், பறக்கிறதையும் சாப்பிடணும், ஊடுறதையும் சாப்பிடணும், பன்னியாகவும் போகலாம். அந்த மாதிரிலாம் நம்ம படிச்சோம். சோ எப்படியெல்லாம் இருக்கானோ அது போல அவன் வந்து ஒரு உருவம் எடுத்தே ஆக வேண்டும்.
ஆனா நல்லது பண்ணணும்னு எனக்கு தேவன் வரைக்கும் தேவன் கூட ஆகலாம். அடுத்த இதுல நம்ம தேவனாக கூட மாறலாம். விலங்காக என்னை எப்படி வேண்டுமானும் பிறவி எடுக்கலாம். இறுதியில் அவன் பிரம்மாவினுடைய இரவில் ஏற்படக்கூடிய பிரளயம், பிரம்மாவினுடைய ஆயுள் இறுதியில் ஏற்படக்கூடிய பிரளயம், இது என்னை 2 பிரளய காலத்திலும் ஏற்படக்கூடிய அவ்வியக்த நிலையினை அனுபவித்தாகவே வேண்டும். அவன் என்னதான் இதெல்லாம் பண்ணினாலும் திரும்பி திரும்பி அது மேல் உலகத்துக்கு போறான், கீழ் உலகத்துக்கு போறான், தேவர்களா பிறந்தாலும் என்ன பண்ணாலும் அவ்வியக்த நிலையில வந்துட்டே இருப்போம். எனது பிரம்மாவுடைய இரவு பகல் வரும்போது, இரவு வரும்போது ஒரு பிரளயம், அவருடைய 100 வருடம்க்கு அப்புறம் வரும் பிரளயம், இதுல மாட்டி அவன் திரும்பி ஒரு அவ்வியக்த நிலையில அந்த இதுல அனுபவித்தே ஆக வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பினையே அதனோடு வரக்கூடிய முதுமை மற்றும் நோயினையும் முற்றிலுமாக நிறுத்திவிட விரும்பினால், இதெல்லாம் வேண்டாம், எனக்கு பிறவி வேண்டாம், முதிர்ப்பு வேண்டாம், அப்புறம் என்னது வியாதி வேண்டாம், இறப்பு வேண்டாம் அப்படின்னு அவன் விரும்பினா என்ன பண்ணலாம்? பக்தி தொண்டு பண்ணோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணி பகவானுடைய விஷயங்கள்லாம் கேட்டு ஆன்மீகத்துல முன்னேறோம். ஆன்மீக உங்களுக்குள் நுழைவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். இப்ப நம்ம அதான் பண்ணிருக்கோம் இல்லையா? சின்னதா பண்ணோம், பேபி ஸ்டெப்ஸ் தான் வைக்கிறோம். ஒண்ணும் இல்ல, ஒரு கிளாஸாவது அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஏதோ கொஞ்சம் முடிஞ்சா கொஞ்சம் ஜபா பண்றோம், கொஞ்சம் முடிஞ்சா ஒரு ஏகாதசிக்கு இது ஃபுல் டே பகவான் இடத்துல போய் உள்ள உட்கார முடியாது. ஆனா மனதளவுல நம்ம எப்பவுமே எது பண்ணாலும் பகவானோட ஆஃபர் பண்ணி, அந்த மாதிரி ஆஃபரிங்கா எது பண்ணாலும் பகவானை உங்களை நினைத்து நான் பண்றேன். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, படிப்படி இன்னும் முன்னேற்றம் ஜாஸ்தி. we can see the difference. ஆன்மீக உங்களுக்கு நுழைவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டியது மிகவும் அவசியம். அந்த ஆன்மீக உலகில் பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது முக்கிய பிரிவுகளான என்னெல்லாம், பிரம்மா, பரமாத்மா அந்த மாதிரி இருப்பாங்க. நாராயண ரூபங்களில் சங்கத்தில் நம்மால் நித்தியமாக வாழ முடியும். இங்கேருந்து தப்பித்து அட்லீஸ்ட் அந்த உலகத்திலேயே கொஞ்ச நாளைக்கு வாழலாம். நித்தியமாக நாராயணர் 4 கை ரூபத்துல நிறைய இருப்பாங்க, அந்த உலகத்தில் போக முடியும். அந்த எண்ணிலடங்காத லோகங்களில் பகவான் கிருஷ்ணர் அல்லது அவருடைய முக்கிய பிரிவுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். அங்க யாரு who is the controller? பகவான் தான். பகவானோ இல்ல பகவானோட விரிவுகள் ஆன இது நாராயண ரூபத்துல இருக்கிறவங்க, அவங்க they are taking care of it. இந்த உண்மை ஸ்ருதி மந்திரங்களில் உறுதிப்படுத்தி, அப்போ இதுவும் ஒரு கொடுத்திருக்காங்க. ஸ்ருதி மந்திரத்துல ஏகோ விஷயம் மாதிரி கொடுத்திருக்காங்க. கோபால் தப்பனி உபநிஷத்துல இது கொடுத்திருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம். எஸ், சிந்துஜா மாதாஜி இருக்கீங்களா? சிந்துஜா இல்லை, அந்த மாதிரி இல்லையா? சுதந்திரா தேவி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி அவங்க வந்தாங்க, போயிட்டாங்க. ஓகே, பாமினி மாதாஜி படிக்க முடியுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் மாதாஜி. முடியாதா? முடியுமா? படிக்கிறோம் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. எதுல கிருஷ்ணரிடம் ஆதிக்கம் செலுத்த, கிருஷ்ணரிடம் ஆதிக்கம் செலுத்த யாராலும் முடியாது. கட்டுண்ட ஆத்மா ஜட இயற்கையினை ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். அதன் விளைவாக அவன் ஜட இயற்கையின் சட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பின் துயரங்களை அனுபவிக்கின்றான். தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக பகவான் இங்கு வருகிறார். அவரிடம் சரணடைவதற்கான மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வதே அடிப்படை கொள்கையாகும். இதுவே பகவத்கீதையில் 18.66 பகவானுடைய இறுதி அறிவுரையாகும். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வரஜ. இதர வழிமுறைகள் அனைத்தையும் கைவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. துரதிருஷ்டவசமாக முட்டாள் மனிதர்கள் இந்த முக்கியமான உபதேசத்திற்கு தவறான முறையில் வியாக்கியானம் வழங்கி சாதாரண பொதுமக்களை பல்வேறு வழிகளில் தவறாக திசை திருப்புகின்றனர். மருத்துவமனைகளை மக்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். பக்தி தொண்டின் மூலமாக ஆன்மீக ராஜ்யத்தினுள் நுழைவதற்கான கல்வியில் அவர்கள் ஊக்குவிக்கப்படுவதில்லை. ஜீவனுக்கு ஒருபோதும் உண்மையான மகிழ்ச்சியை தர இயலாத தற்காலிகமான நிவாரணப் படிகளில் மட்டுமே ஆர்வம் செலுத்தும்படி அவர்கள் கற்பிக்கப்பட்டுள்ளனர். இயற்கையின் பிரளய சக்தியினை சமாளிப்பதற்காக அவர்கள் பலவிதமான பொது இயக்கங்களையும் அரசாங்கத்துடன் இணைந்து சில நிறுவனங்களையும் ஆரம்பித்துள்ளனர். ஆயினும் வெல்ல முடியாத இயற்கையினை எவ்வாறு சாந்தப்படுத்துவது என்பதை அவர்கள் அறியவில்லை. பல்வேறு மனிதர்கள் பகவத்கீதையின் மாபெரும் பண்டிதர்களாக விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆயினும் ஜட இயற்கையினை சாந்தப்படுத்துவதற்காக கீதையில் வழங்கப்பட்டுள்ள செய்தியினை அவர்கள் கவனிப்பதில்லை. சக்தி வாய்ந்த இயற்கையினை இறையுணர்வினை எழுப்புவதன் மூலமாக மட்டுமே
சாந்தப்படுத்த முடியும் என்று பகவத்கீதையில் 7.14 தெளிவாக சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஒரு நிமிஷம் எவ்வளவு இருக்கா? இவ்வளவுதான் இருக்கு. இது வந்து நான் அப்புறம் இது முடிச்சோம், நான் படிக்கிறேன் அது. எஸ், அப்ப இது என்னது சொல்லியிருக்காங்க? இது ஆல்ரெடி கோபால தப்பனி பண்ணி தான் சொன்னேன் இல்லையா, ஸ்கிரிப்சரல் எவிடன்ஸோட தான் எழுதுவாங்க. ஸோ எல்லா ஸ்கிரிப்சர்ஸையும் இந்த மாதிரி கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்புறம் கிருஷ்ணரிடம் அந்த அந்த எந்த உலகம் நாராயண உலகம், அதுல வந்து நாராயண மாதிரி இருக்கிறவங்க பகவானே வந்து நாராயண ரூபத்துல 4 கை ரூபத்துல இருக்கிறவங்க அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஆனால் கிருஷ்ணரிடம் ஆதிக்கம் செலுத்த யாராலையும் முடியாது. கிருஷ்ணர் வந்து அவர் தான் கிரேட். அவரை ஆனா இப்ப குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுங்க, என்ன அவர் தான் பிரின்சிபல். அண்டர்ஸ்டாண்ட். இப்போ பிரின்சிபலை யாராவது எதிர்த்து நிற்க முடியுமா? முடியாது. டீச்சர்ஸா இருக்கட்டும், ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எல்லாம் தேர் ஆல் கம்மிங் அண்டர் பிரின்சிபல் தான். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணர் என்னது அவருங்க வந்து ஒரு டாப். அவரை வந்து யாரும் வந்து ஆதிக்கம் செலுத்தி அவரை அடக்கி ஆள முடியாது. கட்டுண்ட ஆத்ம ஜட இயற்கையினை கட்டுண்ட ஆத்மா ஜட இயற்கையினை ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். அதன் விளைவாக அவன் ஜட இயற்கையின் சட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பின் துயரங்களை அனுபவிக்கிறான். என்னது, அவன் ஆதிக்கம் செலுத்த பார்க்கறான். என்னது, அதையும் அனுபவிக்கணும், இதுவும் அனுபவிக்கணும். பெரிய ஒரு பங்களா வாங்கணும், பெரிய ஒரு இது மனை வாங்கணும், அது வாங்கணும், இதுவும் எல்லாத்தையும் என் பேர் இருக்கணும். I should have so much property, I should have so much bank balance, எல்லாம் கோல்டு சில்வர் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆதிக்கம் செலுத்தும் போது என்னது, அது ஃபுல்லா ஒண்ணு என்னது ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அப்ப என்னது, உள்ளூர் அந்த ஆசை இருக்கு இல்லையா, சரி பிறவி எடு, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்குன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பிறவி எடுத்துட்டே இருக்காங்க. சோ சட்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பின் துயரங்களே. அதனால்தான் வந்து துயரம் தானே, திரும்பி திரும்பி பிறக்கணும்னு என்ன அர்த்தம்? ஆனந்தமாவா இருக்கும் இங்க. இது துக்காலே அசாஸ்வத்தம் ஆயிடுதே. பகவத்கீதையிலே சொல்லியாச்சு, இது துக்கம் நிறைந்த உலகம் தான், டெம்பரரி தான், அழிந்தும் போகும். அதனால இதை வந்து திரும்பி திரும்பி வந்து துயரத்தை அனுபவிக்கிறான். தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலை நிறுத்துவதற்காக யார் வரா? ஏன்னா துக்கம் இருக்கீங்க, நல்லா அட்டூழியெல்லாம் நடக்கிறது. எப்போ திரும்பி பகவான் வந்து சீர்திருத்தறதுக்கு வரார். ஏன் ஒரு அவதாரம் எடுத்துட்டு பகவான் இங்கு வருகிறார். அவரிடம் சரணடைவதற்கான மனப்பான்மையை வளர்த்து கொள்வதே அடிப்படை கொள்கையாகும். இப்ப நம்ம என்ன பண்ணோம், இப்பவே அவருக்கு வந்து சரணடைந்து அவருக்கு தொண்டு புரிந்து ஷார்ட்கட் பண்ணி போயிடணும் அவரோட உலகத்துக்கு. திரும்பி திரும்பி இங்க பிறவி எடுக்கிறதுக்கு பதிலா தெரியும் எப்படியும் அவர் வந்து அவருக்கு சரணடையதான் போகணும். அதுக்கு நம்ம இப்பவே பண்ணி, துஷ்டர்கள் இருக்கிறவங்க இருக்கட்டுமே, யாரெல்லாம் இதெல்லாம் படிக்க வரதுலையும் அவங்க இருக்கட்டும், நம்ம அவளுக்குலாம் டாட்டா பை பை பண்ணி நம்ம முன்னேறிட்டு போகணும். அவரிடம் சரணடைவதற்கான மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வதே என்னது, தட் இஸ் த மோஸ்ட் சேஃப் பெட், அடிப்படை கொள்கையாகும். இதுவே பகவத்கீதையில் 18.66 என்ன பகவான் என்ன சொல்ற, இறுதி வரை என்ன சர்வ தர்மான் பரித்தியஜ்ய, எல்லா தர்மங்கள் என்னெல்லாம் இருக்கும் அது வேணா விட்டுடும். அது தெரியாது, இது தெரியாது, இது நான் இன்னும் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், பண்ணணுமா வேண்டாமா, இப்படி பண்ண நல்லதா அப்படி பண்ண நல்லது, நான் எல்லாம் 18 சாப்டர் வரைக்கும் எல்லாம் சொன்னேன், எல்லாம் உனக்கு கன்ஃபியூஷனா விட்டுடும், நோ ப்ராப்ளம். ஆனா என்ன பண்ண, என்னை சரணடை, மாம் ஏக்கம், என்னை மாத்திரம், மாம்னா என்னது நான், ஏக்கம் என்னை மாத்திரம், நான் ஒரே ஆளு, இந்த ஒரு ஆளை மாத்திரம் நீ வந்து சரணடை, உன்னோட எல்லா பாப்பம் எல்லாத்தையும் பாவத்தை விளக்கி விடுவேன். மாமேக்கம் சரணம் வருஜ அகம் துவாம் சர்வ பாப்பேபியம் மோக்ஷயிஷ்யாமி மா சுச்ச, கவலைப்படாதே, நான் வந்து எல்லா பாவங்களையும் உன்னோட அழித்து விடுறேன். ஆனா என்ன கண்டிஷன், எல்லா ரிலீஜியஸ் பிரின்சிபலையும் மறந்துட்டேனாலும் நோ ப்ராப்ளம். என்னை சரணடை அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு ஆஃபர், எல்லாத்தையும் அவருக்கு என்ன நம்ம தானம் கொடுத்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, என்னது ஏதோ உடுத்தினாலும் சரி, யாருக்கு தானம் மீன், அது அதுலதான் நம்ம மறந்துடுவோம், பாக்கி எல்லாம் நம்ம பண்ணிடுவோம். ஒரு தானம் கொடுக்கறதுல கூட நான் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிப்போம். அப்போ நிருகா ஸ்டோரி நினைவு வரணும். நிருகா ஸ்டோரியில அப்படித்தானே ராஜா என்ன பண்ணார், நிருகா ராஜா என்ன பண்ணார், நான் ராஜாவா இருக்கேன், நிறைய பசுக்கள் இருக்கு என்கிட்ட, நான் எல்லாம் தானம் பண்றேன் இப்படி பண்ணிட்டு அவருக்கு சாபமே கிடைச்சுடுத்தேன், பல்லியா போயிட்டார் இல்லையா, அப்ப பலகாலம் பல்லியா வாழ்ந்தார். அப்ப அந்த மாதிரி நமக்கு வந்து கவுண்டர் எஃபெக்ட் எல்லாம் வந்துடும். அதனால எது பண்ணினாலும் பகவானுக்கு ஒரு ஆஃபரிங், நீங்க கொடுத்திருக்கிறதுல இருந்து நான் கொஞ்சம் எடுத்து நான் அள்ளி கொடுக்குறேன். யார் வந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது இதெல்லாம் வருமே இப்போ இல்லையா, இப்போ ஆயிடுத்தேன் நவராத்திரி தீபாவளி இந்த மாதிரி எல்லாம் ஏதோ இது கொட்டடை போடுவாங்க, அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நமக்கு தொண்டு புரியணும்னா எஸ், இப்போ டெம்பிள்கே கொடுக்குறோம் இல்லையா, டெம்பிளுக்கு எவ்வளவு பேர், அது நம்ம கிளாஸ்ல சூப்பர் அந்த இது அட்வர்டைஸ்மெண்ட், அது என்னது மெசேஜ் போட வேண்டியதுதான், டக்கு டக்குன்னு வரும். நான் எல்லாம் போடணுமே தான் போடுவேன், உங்கள்ட்ட இருந்து வரணும்னு கிடையாது, டெம்பிள்ல இருந்து போடுறாங்க. அப்ப நம்ம வந்து எவ்ரிடே போட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்லி நல்ல நாளைக்கு அந்த ஏகாதசி இதுல போடுவேன். ஸோ அந்த மாதிரி. ஆனா என்ன எப்படி கொடுக்கணும், பகவானே நீ கொடுத்திருக்கிறதுல ஏதோ என்னால முடிஞ்சது கொஞ்சம் கொடுக்குறேன்ப்பா, ஆனா நீ தான் எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். அந்த மாதிரி எல்லாமே பகவானை சார்ந்து அவருக்கு சரணடையும் போது என்ன ஆகும், அப்பதான் நம்ம வந்து போக முடியும் அவரிடத்து. சோ அந்த அவரிடம் சரணடைவதற்கான மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வதே அடிப்படை கொள்கையாகும். இதுவே பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கா பகவான், என்னை மாத்திரம் சரணடை, வேற எல்லாம் நீ விட்டுடு, நோ ப்ராப்ளம்.
கைவிட்டு அனைத்தையும் கைவிட்டு என்னிடம் மட்டும் சரணடைவாயாக. துரதிருஷ்டவசமாக முட்டாள் மனிதர்கள் என்ன பண்றோம் நம்ம? ஏன்னா மனிதன் ஒருத்தனால் தான் வந்து சரணடை முடியும். நம்ம வேற உருவம் எடுத்துட்டா முடிஞ்சிருக்காது. ஒரு பறவையோ மிருகமோ எறும்போ ஏதோ கிருமியோ இல்லாம நமக்கு தெரியாது. பட் மனிதன் என்ன பண்றான்? மனித வாழ்வை எடுத்துட்டும் அவன் வந்து முட்டாளா என்ன பண்றான்? மனிதர்கள் இந்த முக்கியமான உபதேசத்திற்கு தவறான முறையில் வியாக்கியானம் வழங்கி சாதாரண பொதுமக்களை பல்வேறு வழிகளில் தவறாக திசை திருப்புகின்றனர். தான் மாத்திரம் கெட்டது போறாதுன்னு ஒன்னையும் கெடுக்கிறேன் வா, நம்ம எல்லாருமே சேர்ந்து கெட்டு போறோம்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதனாலதான் சத் சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து என்ன இருக்கணும்? சத் சங்கம். யார் நல்லவா கெட்டவா தெரியாதா? சரி, ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணிடணும். அங்க ஒரு குரூப் நம்ம ஃபார்ம் பண்ணி அவங்க ஜபா பண்றாங்க, நம்மளும் ஜபா பண்ணலாம். அவங்க ஏதோ இந்த ஆன்மீகத்தை பேசுறாங்களோ நம்ம பேசலாம். வேறு பக்கத்து வீட்டுல போயிட்டு காசிப் பண்றதுக்கும் போன் எடுத்து காசிப் பண்றதுக்கும் திஸ் இஸ் பெட்டர் இல்லையா? சோ மருத்துவமனைகளை திறக்கும்படி அது வேற. அப்புறம் என்னது, இப்படி எல்லாம் கோயில் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணுவாங்க? ஒரு மருத்துவமனை திறக்கலாம் அப்படிம்பாங்க. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. மருத்துவமனையும் திறக்கலாம், ஒரு அநாதாசிரமத்துக்கும் பணம் கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் பணம் எல்லாம் கொடுக்கலாம். ஆனா நம்ம வந்து அந்த ஏழைய வந்து பணக்காரன் அவனை வந்து இது நார்மல் இதுக்கு கொண்டு வர முடியுமா? முடியாது. அவனோட கர்மா பலனை அனுபவிச்சுட்டு இருக்கான். நம்ம பகவான் எடுத்து பிரார்த்தனை பண்ணலாம். ஒருத்தர் நிறைய வியாதி இருக்கும், அவளுக்கு பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அந்த வியாதியை வந்து நான் உன்னுடைய போக்குறேன், உன் மருந்து செலவு நான் எடுத்துக்கிறேன், ஹாஸ்பிட்டல் செலவு எடுத்துக்கிறேன்னாக்கா பணம் போகும், கரெக்ட் தான். ஆனா நம்மளால அவனை மீட்டு கொண்டு வந்து அவனுக்கு இறப்பு இல்லாம நம்ம பாத்துக்க முடியுமா? முடியாது. அப்ப அதுக்கெல்லாம் இப்ப பேரளவில் நம்ம கொடுக்குறோம் அவ்வளவுதானே தவிர வாட் வி கேன் டு இஸ் வி கேன் ப்ரே டு காட். பண்ணக்கூடாது கிடையாது, பண்ணணும். ஆனா கடவுளை எல்லாம் கொடுக்குறேன்ப்பா, என்னால முடிஞ்சது கொடுத்துருக்கேன், ஆனா எல்லாம் நீ பாத்துக்கோப்பா, எல்லாரையும் நல்லதா வை இல்லையா? நமக்கு என்னையும் நல்லா வை, என் சுற்றுப்புறமும் எல்லாத்தையும் நல்லவாளா வை, நல்ல விதமா வை. அப்பதான் நமக்கு ஒரு நிம்மதி. சோ மருத்துவமனைகளை திறக்கும்படி மக்கள் ஊக்குவிக்கப்படுற. என்ன சொல்லுவாங்க? நாராயண சேவை, நரசேவை, நாராயண சேவை. மனிதர்களுக்கு நீ சேவை பண்ண, அதே பகவானுக்கு சேவை பண்றா போலன்னு. யூ கேனாட் ஈக்குவேட். பகவானுக்கு செய்யறது அது தனி கணக்கு தான். அந்த கணக்கு தனி கணக்கு. மனித சேவையும் பண்ணு, அது தனி கணக்கு. சோ பக்தி தொண்டின் மூலமாக ஆன்மீக ராஜ்யத்தினுள் நுழைவதற்கான கல்வியில் அவர்கள் ஊக்குவிக்கப்படுவதில்லை. என்னது மெயினா என்ன கொடுக்கணும்? கல்வி வளர்த்தோம். கல்வினா என்னது? ஞானத்தை வளர்த்து. என்னது ஞானம்? என்னது? பகவான் என்ன சொல்லியிருக்கார்? எல்லாரும் யாரிடத்தும் துவேஷம் வச்சுக்காதே, எப்படி எல்லாம் இருக்கணும், அதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா எனிமிட்டியே வராது. அதை விட்டுட்டு பாக்கி எல்லாம் வந்து பண்றாங்க. சோ ஆன்மீக ராஜ்யத்தில் நுழைவதற்கான கல்வி, அது எப்படி அங்க மேல போனோம், அதுக்கு நீ என்னெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி அவர்கள் வந்து சொல்லி கொடுக்கணும். அது வந்து அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, ஊக்குவிக்கப்படுவதில்லை. ஜீவனுக்கு ஒருபோதும் உண்மையான மகிழ்ச்சியை தர இயலாத தற்காலிகமான நிவாரண பணிகளில் மட்டுமே ஆர்வம் கொண்டுள்ளார்கள். இப்ப இந்த காலம் வந்தா, குளிர்காலம் வந்தா எல்லாரும் கம்பளி கொடுக்கலாம், ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் கம்பளி. சரி, எவ்வளவு நாளைக்கு இருப்போம்? ஒரு 2 மாசம் இருக்குமா குளிரு? நம்ம நாட்டுல எல்லாம், அது சவுத் இந்தியால எல்லாம் கிடையவே கிடையாது, குளிரே கிடையாது. நார்த்ல பாக்கலாம், எஸ் பனி விழும், குளிர் இருக்கும், குளிர்லயே வந்து இறந்து போறவங்க இருக்காங்க, அவங்க கொடுக்கலாம். பட் எவ்வளவு காலம் தான் அந்த குளிர் இருக்கும்? அப்புறம் ஒரு நல்ல ஹீட் வருமே, அப்ப அந்த கம்பளி என்ன பண்ணுவோம்? சோ பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பட் பண்ணினாலும் இதெல்லாம் தற்காலிகமான ஒரு நிவாரணம் நம்ம தானே தவிர, இதெல்லாம் நம்மள வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேறி இப்ப கடவுள் இடத்துல எல்லாம் கொண்டு போய் சேர்த்தாது. ஆனா அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லுவா, இதெல்லாம் பண்ணி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணா நீ உனக்கு மோட்சம் கிடைக்கும் தான் சொல்லுவாங்க. ஆர்வம் செலுத்தும்படி அவர்கள் கற்பிக்கப்பட்டுள்ளனர். இயற்கையின் பிரளய சக்தியினை சமாளிப்பதற்காக அவர்கள் பலவிதமான பொது இயக்கங்களையும் அரசாங்கத்துடன் இணைத்து சில நிறுவனங்களையும் ஆரம்பித்துள்ளனர். நிறைய என்ஜிஓஸ் அது இதெல்லாம் ஆரம்பித்து அரசாங்கத்துக்கு நாங்க உதவி பண்றோம்னு சொல்லிட்டு, நீங்களும் கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. நிவாரண நிதின்னு எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. சோ ஆயினும் வெல்ல முடியாது. என்னாலும் வெல்ல முடியுமா? இயற்கை சீற்றத்தை வெல்ல முடியுமா? அது என்ன இருக்கோ அது காட்டும். ஆயினும் வெல்ல முடியாத இயற்கையினை எவ்வாறு சாந்தப்படுத்துவது என்பதை அவர்கள் அறியவில்லை. எப்படி பண்ண முடியும்? இயற்கையான சீற்றத்தை எப்படி பண்ண முடியும்? பகவானை தொழும்போதுதான் முடியும். அது பல்வேறு மனிதர்கள் பகவத்கீதை மாபெரும் பண்டிதர்களாக விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆயினும் ஜட இயற்கையினை சாந்தப்படுத்துவதற்கான கீதையில் வழங்கப்பட்டுள்ள செய்தியினை அவர்கள் கவனிப்பதில்லை. வேற எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. சக்தி வாய்ந்த இயற்கையினை இறையுணர்வினை எழுப்புவதன் மூலமாக மட்டுமே சாந்தப்படுத்த முடியும். ஏன் இப்ப நிறைய ஒரு வெள்ளம், ஒரே நம்ம இந்த தமிழ்நாட்டுல வந்ததே ஒரே புயல் காற்று வந்தா ஒரே வெள்ளம் அடிச்சுன்னு வரும், எல்லாத்தையும் அழிச்சு போயிடும். அப்புறம் வெள்ளமே இல்லை. அப்புறம் காவேரி ரிவருக்கு நம்ம சண்டை போடணும், கர்நாடகா கொடுப்பாவும் காவேரி எல்லாம் கொடு அப்படின்னு. அவங்க நான் தர மாட்டேன் அப்படிம்பாங்க. தண்ணி இருந்தா ஒரேடியே தண்ணி இருக்கும், இல்லாட்ட தண்ணியே கிடையாது. அதான் சொன்னேன், வாட்டர் எவ்ரிவேர், நாட் அ ட்ராப் டு ட்ரிங்க். அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து விடுறாங்க. எஸ்பெஷலி சவுத் இந்தியால இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா அவ்வளவு கோயில் இருக்கு, அவ்வளவு பக்தி பண்றாங்க. ஆனா கரெக்டான பண்றாங்களா, கரெக்டான இதெல்லாம் பண்றாங்களான்னு தான் பார்க்கணும்.
வெறும் கோவில் கட்டினேன், வெறும் நான் போனேன், இதெல்லாம் விட்டுட்டேன், என்னை பார்த்தவரே பக்திமயம் இருக்கு, அதெல்லாம் வந்து கிடையாது. உள்ளூர நம்ம எப்படி இருக்கணும், மனதார நம்ம வந்து எப்படி என்னது இன்வால்வ்டா இருப்போம், அதான். சோ சக்தி வாய்ந்த இயற்கை எப்படி இறையுணர்வினை எழுப்புவதன் மூலமாக மட்டுமே சாந்தப்படுத்த முடியும் என்று பகவத்கீதையில் 7.14 தெளிவாக சுட்டி காட்டப்பட்டது. இப்ப இது நான் படிச்சோட என்ன லாஸ்ட் இல்லையா, சம்பூதி விநாசம் அதெல்லாம் படிச்சோம் இல்லையா. சம்பூத்தினா என்னது, முழுமுதற் கடவுள். விநாசனா தற்காலிகமாக பௌதிக தோற்றம் ஆகிய இரண்டையும் அருகருகே வைத்து பக்குவமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஈஷோபனிஷத் இந்த மந்திரத்தில் கற்பிக்கின்றன. பகவானையும் இந்த இப்ப இதெல்லாம் இந்த பௌதிக உலகம்லாம் என்னது எல்லாம் அழியப்படி, விநாசனா என்னது ஆக்சுவலி அழியப்படக்கூடிய பட் டெம்பரரி ஒரு ஃபார்ம் இருக்கு, பட் அழியப்படக்கூடிய டெம்பரரி ஃபார்ம். இதுல வந்து வெறும் தற்காலிக பௌதிக தோற்றம் போட்டிருக்கு மீனிங், பட் என்னது அது அழியப்படக்கூடிய, விநாசம்னா என்னது அழியப்படக்கூடிய. சோ இது ரெண்டுமே பக்கத்துல இருக்கு. ஆகிய இரண்டையும் அருகருகே வைத்து பக்குவமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஈஷோபனிஷத் இந்த மந்திரத்தில் கற்பிக்கின்றது. பௌதிக தோற்றத்தை மட்டுமே அறிவதால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள இயலாது. அது மாத்திரம் படிச்சேன். இப்போ பௌதிகமா ஒரே ஒரு சைடு மாத்திரம் நம்ம படிச்சுட்டோம், நான் பௌதிகத்தையே பார்த்துட்டு இருக்கேன், இதை மாத்திரம் நம்ம வளர்த்த குறையும், ஐ வில் சேவ் ட்ரீஸ், ஐ வில் என்னது சேவ் வாட்டர், சேவ் ரிவர், அது மாத்திரம் ஆனா பகவான் எல்லாம் அதெல்லாம் முடியாது. யூ ஹேவ் டு பேலன்ஸ் போத். பௌதிக தோற்றத்தை மட்டுமே அறிவதால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள இயலாது. ஏனெனில் இயற்கையின் காலப்போக்கில் ஒவ்வொரு தருணத்திலும் அழிவு இருக்கிறது. கிரியேட்டட், சோ அழிவு வரதான் வரும். அப்ப அதை வந்து காப்பாத்துறேன்னா அதெல்லாம் கஷ்டம். அப்ப நம்ம ஆன்மீக ரீதியா வேணா பண்ணலாம். ஏனெனில் இயற்கையின் காலப்போக்கில் ஒவ்வொரு தருணத்திலும் அழிவு இருக்கிறது. அகன்யனி பூதானி கச்சந்தீக யமாலயம், இது எங்கேருந்து எடுத்ததுதான். மருத்துவமனைகளை திறப்பதன் மூலமாகவும் இந்த அழிவுகளிலிருந்து யாராலும் யாரையும் காப்பாற்ற முடியாது. மருத்துவமனை திறக்கலாம், எஸ், ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் போடும். அப்ப வியாதியை வந்து அப்படியே போக்க முடியுமா? அந்த மருத்துவமனையில போறவங்க எல்லாம் ஹெல் அண்ட் ஹார்ட்டியா வெளியில வராங்களா? இல்லை, அதுவும் கிடையாது. ஹெல்பிங்கா இருக்கலாம், கரெக்ட் தான், ஒரு ஹெல்ப் ஆகும், அது மாதிரி எல்லாம் பண்ணினா. இருந்தாலும் நம்ம வந்து மெயின் எய்ம் என்னது, மரணமற்ற தன்மையில கொண்டு போய் விடணும்னா இதெல்லாம் வந்து பிரயோஜனப்படாது. இதெல்லாம் ஃபியூட்டைல் எக்ஸசைஸ் சொல்லுவோமே, இதெல்லாம் நல்லதுதான், ஆனா என்னது நெடுங்காலத்துக்கு இதெல்லாம் வந்து உதவாது. அப்புறம் என்னது, மருத்துவமனையை திறப்பதன் மூலமாக அந்த அழிவிலிருந்து யாராலும் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை பற்றிய முழுமையான அறிவினால் மட்டுமே ஒருவனை காப்பாற்ற இயலும். அப்ப எப்படி நம்ம வந்து அவங்களை எல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னா ஆன்மீகத்தை தான் கொண்டு வரணும், எல்லாரையும் ஆன்மீகத்தை கொண்டு வரணும். சோ இதுவும் பகவத்கீதால கொடுத்துருக்கு. நம்ம எல்லாம் வந்து நான் தான் முன்னாடி போவேன், நான் வேற யாரையும் ஆன்மீகத்துல கொண்டு வரணும்னா அதுதான் வந்து அவங்களுக்கு தீங்கு இழைக்கிறார். இது நம்ம தீங்கு இழைக்காம இருக்கணும்னா எல்லாரையும் நம்ம வந்து ஆன்மீகத்துல கொண்டு வரணும். அப்புறம் அனைத்து வேத வழக்கங்களும் நித்திய வாழ்வினை அடைவதற்கான கலைய மனிதர்களுக்கு கற்பிப்பதற்காகவே உள்ளது. எல்லா வேத மந்திரங்களும் இல்ல அதேதான். என்ன பகவான் வேத மந்திரம்ங்கிறது என்னது, பகவான் சொன்ன வார்த்தைகள் தானே, அது காது மூலமா கேட்டு ஸ்ருதி மூலமா கேட்டு ரிஷிகள் எழுதினதுதான். அதுவும் அதுதான் சொல்லியிருக்கு, எல்லாம் ஆன்மீகத்துல திளைச்சிருங்க அப்படின்னு. மக்கள் அவ்வப்போது புலனுகர்ச்சியின் அடிப்படையிலான தற்காலிக கவர்ச்சிகரமான பொருட்களினால் திசை திருப்பப்படுகின்றனர். என்னது, we are in a world where everywhere the glittering எல்லாம் நம்மள இருக்கிறது. ஒரு பாட்டு, ஆஹா என்ன மியூசிக்ல ராஜா என்னமா மியூசிக் போட்டிருக்காரு, ஆச்சு போச்சு, அதுல லைட்டு போயிடுது, காதும் அங்க போயிடுது, கண்ணு ஏதோ ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் பார்க்கும், ஏதோ ஒரு நல்ல ஒரு சாரி பார்க்கும், பட்டு புடவை பார்த்தா போச்சு அங்க. அப்ப எல்லாம் வந்து அட்ராக்டிவ் திங்ஸா, மெட்டீரியலா இருக்கிற உலகத்துல எல்லாம் மெட்டீரியல் திங்ஸ் எல்லாம் அட்ராக்டிவா இருக்கும். இப்போ ஆன்மீகத்தை மறக்கிறதுக்குள்ள, பகவானை மறந்து இதுல லயிக்கிறதுக்குள்ள எல்லா சான்ஸும் இருக்கு. திசை திருப்பப்படுகின்றனர். ஏன்னா கட்டுண்ட வாழ்வுல நம்ம இருக்கோம். ஆனால் புலனுணர்ச்சிக்காக செய்யப்படும் சேவைகள் தவறாக வழிநடத்தப்பட்டு அழிவை தருபவையாக உள்ளன. அதுக்கெல்லாம் நம்ம திருப்திப்படுத்தி பண்ணி அந்த மாதிரி அந்த சேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா இங்க அழிவு பாதையில தான் போயிட்டு இருக்கும். எனவே நம்மையும் நம்மை சுற்றியுள்ள மனிதனையும் சரியான முறையில் காப்பாற்ற வேண்டியது அவசியம். நான் மாத்திரம் வாழ்ந்தது மாத்திரம் இல்ல, என் கூட இருக்கிறவனையும் கூட்டின்னு வரணும். 4 வாட்டி சொல்லியாச்சு மாதாஜி வரமாட்டேங்கிறாங்கன்னா அப்புறம் சொல்லி பாக்குறது, நல்ல ஒரு வேற விதமா சொல்றது. அப்புறம் நம்மளோட நல்ல நம்ம எடுத்துக்காட்டாவே இருக்கணும். நம்மளை பார்த்து இன்னைக்கு எல்லா வேலையும் பண்றா, இன்னும் சந்தோஷமா இருக்கான், ஃபாஸ்டிங்கும் பண்றா, அதுவும் பண்றா, இதுவும் பண்றா, கிளாஸும் போறா, வேலைக்கும் போறா, ஆனா எல்லா வேலையும் டிப் டாப்பா பண்றா, ஷீ இஸ் சோ பர்ஃபெக்ட். அப்ப நம்மளோட பிஹேவியரை பார்த்தே வந்துடுவாங்க எல்லாரும் ஃபாலோ பண்ண. அது எப்படிப்பா நீ இவ்வளவு சாந்தமா இருக்க, பகவத்கீதா தான். அப்படியா, இதெல்லாம் முடிச்சா நீ இவ்வளவு பிஸியா இருக்க, அப்போ முடியுமா? முடியும், என்னால முடியும். எனக்கு அதே டைம் தான், 24 மணி நேரம் தான் எனக்கும், என்னால முடியாது. நான் ஜப்பாவும் பண்றேன்,
ஃபாஸ்டிங்கும் பண்றேன் ஏகாதசியில, கிளாஸும் அட்டென்ட் பண்றேன் காலையோ மாலையோ ஓட்டவர், வேலைக்கும் போறேன், சம்பாதிக்கவும் செய்யறேன், வீட்டில் சமைக்கவும் செய்யறேன், எல்லாத்தையும் பராமரிக்கும், குழந்தைகளையும் வளர்த்துறேன். பெரியவா இருந்தாலும் பெரியவாளுக்கு காலமுதி கொடுத்து எல்லாம் பண்ணிங்க. சோ என்னது, நம்ம அதை எக்ஸாம்பிளா இருந்தோம்னா நம்மளை பார்த்து பின் தொடர்ந்து வருவாங்க நிறைய பேர். சோ எனவே நம்மை சுற்றியுள்ள மனிதனையும் சரியான முறையில் காப்பாற்ற வேண்டியது அவசியம். உண்மை நமக்கு பிடித்துள்ளதோ பிடிக்கவில்லையோ, இது பிடித்துள்ளதா பிடிக்கவில்லையா என்று கேள்விக்கே இடமில்லை. உண்மை உண்மையாகவே உள்ளது. உண்மை சிலப்போ கசப்பாவும் இருக்கும் இல்லையா, கசப்பா இருக்கும். உண்மையெல்லாம் என்னது, காலையில ஏந்திர அப்படின்னா கசப்பம் செய்யும். ஐயோ அது இல்ல, சாட்டர்டே சண்டே ஐ வாண்ட் லீவ், சாட்டர்டே சண்டே எல்லாம் வெக்கேஷன் ஃபார் டிவோஷன், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்ப பிடிக்கிறதோ பிடிக்கலையோ காலையில எந்துக்குதான் வேணும். பிடிக்கிறதோ பிடிக்கலையோ மாலையை வச்சுன்னு ஜப்பா பண்ணாலும் 16 ரவுண்டு எப்பா காலையில உட்காந்துட்டோமே. ஆனா சொல்லவே இல்லை காலையில தான் பண்ணணும்னு காலையில் பண்றது நல்லது, ஆனா காலையில தான் பண்ணணும்னு சொல்லவே இல்லை. இஸ்கான் சோ லிபரலா இருக்காங்கல்ல. ராத்திரி வரைக்கும் நீ எப்போ எவ்வளவு வேணா பண்ணு, 2 rounds காலையில, அப்புறம் 2 rounds பண்ணாலே 8 டைம் உட்காந்தா 16 ரவுண்ட் ஆயிடும். அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எல்லாம் பண்ண சொல்லவே இல்லை. சோ உண்மை எது நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அது பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அதுதான் வழி என்றே கேள்விக்கு இடமில்லை. உண்மை உண்மையாகவே உள்ளது. மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பு இறப்பிலிருந்து காப்பாற்றப்பட நாம் விரும்பினால் அதுதான் ஃபேக்ட். திரும்பி திரும்பி நம்ம பிறப்போம் இறப்போம் இந்த பௌதிக சம்பந்தத்துல தான். ஆனா அதுலதான் நம்ம எனக்கு ருச்சி, எனக்கு அதுதான் பிடிக்கும் என்று அவன் விரும்பினால் பகவானுக்கான பக்தி தொண்டினை ஏற்க வேண்டியது. அது இல்ல அதுல மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய பிறப்பிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். இல்ல எனக்கு அதுதான் வேணும்னா ஓகே, பக்தி தொண்டு பண்ண வேண்டாம். இல்ல அதுல நான் டெஃபினெட்லி ஐ வாண்ட் டு கம் அவுட் ஆஃப் திஸ், திரும்பி திரும்பி பிறக்கிறேன், அதுல நம்ம வெளியில வரணும்னாக்கா என்ன பண்ணணும், கண்டிப்பாக நம்ம என்னது பகவானுக்கு பக்தி தொண்டினை ஏற்க வேண்டியது அவசியம்தான். இது ஒரு அவசிய தேவை என்பதா இதில் விட்டுக் கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப என்ன பண்ணோம், நம்ம level 3 வந்துட்டோம், கண்டிப்பா நோ கோயிங் பேக் until unless you think போற பரவாயில்ல, நான் திரும்பி பிறப்பிலே இருக்கேன், இதெல்லாம் யாரு காலையில என்னப்பா மந்திரம் எல்லாம் சொல்லிட்டு இருப்பா 16 ரவுண்ட் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவா பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த மாதாஜி வரல இல்லையா, படிக்கவும் இல்லை, போயிட்டாங்க. ஓகே, இதை நான்